हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे राम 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 हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम कृष्ण कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण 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 हरे कृष्ण कृष्ण राम हरे कृष्ण कृष्ण हरे हरे कृष्ण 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 हरे हरे कृष्ण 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 राम हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण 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 राम हरे कृष्ण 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 हरे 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 राम हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण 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 हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण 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 हरे कृष्ण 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 हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण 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 हरे कृष्ण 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 हरे राम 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 हरे कृष्ण कृष्ण कृष्ण
Hare Hare Rama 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 Hare Krishna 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 Hare Rama Rama Hare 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 Krishna Krishna Hare Rama Hare Krishna Hare Rama Hare Krishna Hare Rama Hare Krishna Rama Hare Krishna Hare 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 Rama Krishna Rama Hare Mataji. Pranam Mataji. Next. Hare Krishna Durga Mataji, Hare Krishna devotees. Hare Krishna Mataji, Pranams Mataji. Pranams Mataji. Hare Krishna Mataji. Reminder போட்டுட்டீங்களா Mataji? Yes Mataji. இப்ப just now போட்ட Mataji. நம்ம கிளாஸ் ஆரம்பிச்சிடலாமா அப்படின்னா? Yes Mataji. Hare Krishna. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ், இந்த 3 மணி செஷனுக்கு உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சாப்டர் 9 ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகம், மிக ரகசியமான அறிவு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இதுல நம்ம மிகவும் ரகசியமான அறிவு அப்படின்னு அதை பத்தி நம்ம படிக்க போறோம். இது எல்லா சாப்டரோட சாரமா இது இருக்கிறதுனாலதான் இதுக்கு இந்த சிறப்பு பெயரா கொடுத்துருக்காங்க. ரகசியத்திலையும் மிக ரகசியம் அப்படின்னு இதுல கொடுத்துருக்கிறதுனால அது என்ன அப்படின்னு நம்ம இந்த சாப்டர் மூலமா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம பகவானை கும்பிட்டுட்டு நம்ம இஸ்கான் ராதா கோவில் டெம்பிள் இஸ்கான் மேங்களூருக்கு நம்மளோட பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுட்டு நம்ம கிளாஸ்க்குள்ள போவோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா
சக்ஷுருன்மீலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकम् हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे भाषात्यादेशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण நம்ம வந்து நேத்தி சாப்டர் 8 பார்த்தோம். பரத்தை அடைதல், பகவானை சென்றடையறதுக்கான வழிமுறைகள்லாம் என்னென்ன அப்படின்னு நேத்தி நம்ம பார்த்தோம். அதோட சம்மரிங்க கொடுத்துருக்குறாங்க. அர்ஜுனன் ஃபர்ஸ்ட் என்ன கேட்கிறாரு, 8 விதமான கேள்விகள் என்ன கேட்கிறாரு பகவான்கிட்ட. பிரம்மன்னா என்ன, அத்தியாத்மான்னா என்ன, அதி யஜ்ஞா என்ன அப்படின்னா என்ன, பரமாத்மான்னா என்ன, அவரு எங்க நம்ம உடல்ல வசிக்கிறாரு அப்படின்னுட்டு, கர்மான்னா என்ன அப்படின்னு 8 விதமான கேள்விகள் கேட்கிறாரு பகவான்கிட்ட. கிம் தத் பிரம்மா அப்படின்னா பிரம்மன்னா என்ன அப்படின்னு நம்ம அதை பத்தி, பிரம்மன் வந்து ஏதாவது 3 விதமான நிலைகள்ல நம்ம பிரம்மத்தை பத்தி நான் சொன்னேன். நம்ம உடலும் நம்மளோட ஆத்மாவும் பிரம்மன் தான். இந்த ஜட இயற்கையும் பிரம்மன் சொல்லுவாங்க, பகவானையும் பிரம்மன் சொல்லுவாங்க, பரபிரம்மன் அவரு. அது மாதிரி அதெல்லாம் நம்ம நேற்று பார்த்தோம். அடுத்தது இறந்த நேரத்தில் கிருஷ்ணரை நினைவில் கொள்வது எப்படி அப்படிங்கிறத வந்து அதை பத்தியும் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பத்தியும் 8.5ல இருந்து 8.8 வரையில் உள்ள ஸ்லோகங்கள்ல பார்த்தோம். அப்புறம் இறக்குற நேரத்துல அந்த புருவங்களுக்கு மத்தியில பகவானை நினைச்சு எப்படி யோகத்துல ஒரு யோகி இருக்கும் பொழுது பகவானை சென்றடைகிறாரு அப்படிங்கிறதையும் அந்த 8.9 to 13 ஸ்லோகங்கள்ல நம்ம பார்த்தோம். தூய பக்தியால் கிருஷ்ணரை நினைவுபடுத்துதல், எப்படி நம்ம வந்து பக்தி செய்யறதுனால பகவானை எப்படி நம்ம ஞாபகத்துல வச்சுக்க முடியும். இந்த உலகம் எப்படிப்பட்ட உலகம், துக்காலயம் அசாஸ்வதம், துக்கம் நிறைந்த உலகத்துல இருந்து நம்ம எப்படி விடுதலை அடைஞ்சு பகவானோட உலகத்துக்கு போய் சேரணும் அப்படிங்கிறத பத்தி 8.14 to 16 வரையில் உள்ள ஸ்லோகங்கள்ல பார்த்தோம். அப்புறம் இந்த பொருள் உலகம், இந்த ஜட உலகத்துக்கும் ஆன்மீக உலகத்துக்கும் உள்ள வேறுபாடுகள், அது வந்து அதோட விளக்கங்கள், அதெல்லாம் பத்தி நம்ம 8.17 to 8.22 வரையில் உள்ள ஸ்லோகங்கள்ல பார்த்தோம். கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தியின் உச்சநிலை, எப்படி ஒரு தூய பக்தியோட உச்ச நிலையில நம்ம போனா நம்ம வந்து என்ன செய்ய முடியும், பகவானை சென்று அடைய முடியும் அப்படிங்கிறதையும் 8.23 to 8.28 ஸ்லோகங்கள் வரையிலும் நம்ம நேத்தி பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அத்தியாயம் 9. அதோட சம்மரி என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, பகவத் ஐஸ்வர்ய ஞானம். அது 9.1ல இருந்து 9.10 வரையிலும் பகவானோட ஐஸ்வர்யங்கள், அவரோட அவரை பற்றிய ஞானங்கள்லாம் நம்ம எப்படின்னு நம்ம இது பார்க்க போறோம். கிருஷ்ணரை அணுகும் வழிகள், பகவானை சென்றடையறதுக்கான வழிகள்லாம் என்னென்ன அப்படின்னுட்டு 9.11 to 25 வரையில் உள்ள ஸ்லோகங்கள்ல கொடுத்துருக்கிறாங்க. சததம் கீர்த்தயந்தோமாம், சததம் அப்படின்னு அந்த பகவானை வந்து எப்படி ஒரு அனன்ய பக்தி நம்ம புரியணும் அப்படிங்கறதெல்லாம் அதுல பின்னாடி படிப்போம். பிரத்யேக பக்தியின் இனிமை, அந்த பக்தியை நம்ம செலுத்துறதுனால நம்ம எவ்வளவு நம்மளுக்கு வந்து ஒரு ஆனந்தம் கிடைக்கும் அப்படின்னுட்டு அப்படிங்கிற செய்திகள்லாம் வந்து 9.26 to 9.34 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம கிளாஸுக்குள்ள போகலாம்.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण माताजी। ओम श्री परमात्मने नमः। अथ नामोऽध्यायः राजविद्या राजगुह्य योगः। श्री भगवानुवाच इदं तु ते गुह्यतमं प्रवक्ष्याम्येन सूयवे ज्ञानं विज्ञानसहितं यज्ञात्वा मोक्ष्यसे शुभात्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுவதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ அப்படிங்கிறாரு. அந்த ஜட உலகோட துன்பத்தை நம்ம விடுதலை அடையணும்னா நம்ம என்னத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் அதை இப்ப அர்ஜுனனுக்கு சொல்ல போறாரு. நாமளும் அதை கவனமா கேட்டு புரிஞ்சுக்கணும். அதுதான் இங்க சொல்றாரு. அந்த மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்கிறேன் அப்படின்னு பகவான் சொல்றாரு. அப்படின்னா இது எப்படிப்பட்ட ரகசியமான ஞானம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. பொதுவா இந்த ஞானம் அப்படிங்கிற வார்த்தைக்கு 9 விதமான பக்தி தொண்டை பத்தி இங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம், அப்புறம் ஆத்ம நிவேதனம் அப்படின்ட்டு 9 விதமான பக்தி தொண்டை பத்தி ஸ்ரீமத் பாகவதத்துல பிரகலாதர் சொல்லி இருக்கிறாரு. அதுதான் அதை யார் ஒருத்தங்க புரிஞ்சுக்கிறாங்களோ அந்த பக்தி தொண்டை பத்தி அதுதான் இங்க ஞானம், அதுதான் விஞ்ஞானம் அப்படின்னு பகவான் இதுல சொல்றாரு. அர்ஜுனனைய செலக்ட் பண்ணாருங்கிறது இதுல இருந்து நமக்கு தெரியும். அவ பகவானை பத்திய பொறாமை இல்லாதவர், பகவானோட நண்பரா இருக்கிறாரு, உறவினராகவும் இருக்கிறாரு, பக்தனாவும் இருக்கிறாரு. அதனாலதான் இந்த ரகசியங்கள்லாம் அவருக்கு சொல்லப்படுது, அவர் மூலமா நமக்கு தெரியப்படுது அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த சாப்டர்ல ஒரு விசேஷம் என்னன்னா, இந்த சாப்டர் முழுக்க அர்ஜுன உவாச்சா அப்படின்னு வராது, சஞ்சய் உவாச்சா வராது, வெறும்லி பகவான் உவாச்சா. இதுல ஸ்ரீ பகவான் உவாச்ச அப்படின்னு தொடங்குது இல்லையா? இந்த சாப்டர் முடிகிற வரையிலும் பகவான் மட்டும்தான் பேசுறாரு. இது இந்த ஒரு சாப்டருக்கு தான் உள்ள குறிப்பிட்ட விசேஷமான இயல்பு. அதை நீங்க தெரிஞ்சுங்க. அப்புறம் நம்ம என்ன செகண்ட் சாப்டர்ல என்ன பார்த்தோம்? ஆத்மாவும் உடலும் வேற வேற அப்படிங்கிற ஆன்மாவை பத்திய ஒரு ரகசியம் பார்த்தோம் இல்லையா? அதுதான் ரகசியம். இந்த இடத்துல குஹ்யம் அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க, குஹ்ய தமம் அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. குஹ்ய தமம் அப்படின்னா மிக மிக ரகசியமானதுன்னு அர்த்தம். நம்ம ஆத்மா வேற உடல் வேறங்கிறது தெரிஞ்சுக்கிட்டது வெறும் ரகசியம், அது ஒரு குஹ்யம் அப்படின்னு நம்ம பார்ப்போம். அடுத்தது குஹ்ய தரம் அப்படின்னா 7th சாப்டர்ல நம்ம என்ன பார்த்தோம்? பகவானோட பக்தி தொண்டை பத்தியும் கிருஷ்ண உணர்வோட ஞானத்தை பத்தியும் நம்ம அதுல பார்த்தோம் 7வது சாப்டர்ல. அதுதான் மிக ரகசியமானது, அதாவது குஹ்ய தரம். இது குஹ்ய தமம். குஹ்ய தமம் அப்படின்னா மிக மிக ரகசியமானது. அப்படின்னா என்னன்னா, இங்க களங்கம் இல்லாத அனன்ய பக்தி, யாரோ ஒருத்தவங்க அந்த பக்தியில எந்த விதமான இடையூறும் இல்லாம தூய பக்தி யார் செய்யறாங்களோ அந்த பக்தியை பத்தி சொல்லப்படுறதுனால இது மிக மிக ரகசியம் அப்படின்னு இந்த சாப்டர்ல அதுக்கு பேர் கொடுத்திருக்கிறாங்க. சாப்டர் பேரு மிக ரகசியமான அறிவு. இதுல ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரம் இதமுத்தமம் பிரத்யக்ஷாவகமம் தர்மியம் சுசுகம் கர்த்தும் அவ்யயம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதுல பவித்ரம் இதம் உத்தமம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பவித்ரம்னா நமக்கு தெரியும், மிக மிக தூய்மையானது, உத்தமமானது. எது? இந்த ராஜவித்யா ராஜகுஹ்யம் அப்படிங்கிறது அவ்வளவு பவித்திரமானது, உத்தமமானதுன்னு இதுல பகவான் சொல்றாரு. ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னா, நம்ம இதுவரையிலும் படிச்சோம் இல்லையா? இதுவரையிலும் 8 சாப்டர் நம்ம படிச்சிருக்கிறோம். இன்னமையும் நம்ம படிக்க போறோம். பாக்கி இன்னும் ஒரு 9 சாப்டர் இருக்குது. இந்த எல்லா சாப்டரோட மொத்தமான கொள்கை, இதெல்லாம் என்னென்ன கொள்கை நம்ம இந்த பகவத்கீதை மூலமா நம்ம தெரிஞ்சுக்க போறோமோ அந்த கொள்கை, அந்த தத்துவம் எல்லாமே இந்த 9வது சாப்டர்ல சாரமா கொடுத்திருக்கிறாரு. இந்த சாரமா இது கொடுத்திருக்கிறதுனாலதான் இது என்ன சொல்லியிருக்கு? இந்த அறிவு கல்வியின் அரசன், அறிவின் அரசன் அப்படின்னு பகவானே அதுல பேர் சொல்லிருக்கிறாரு. இந்த சாப்டர் அறிவின் அரசன், எல்லா ரகசியங்களிலும் மிக ரகசியமானதும் மிக தூய்மையானதாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால நம்ம என்ன செய்யணும்? இந்த சாப்டர் நம்ம கொஞ்சம் கவனமா படிச்சோம்னா நம்ம பகவான் என்ன சொல்ல வர்றாரு நமக்கு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும்.
தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். தன்னுணர்வு அப்படின்னாலே நாமளே வந்து புரிஞ்சுக்கணும். நாம வந்து இந்த ஆன்மா வந்து எதற்காக இங்க வந்து பிறந்திருக்குது, நாம அதை வந்து எதுக்காக நம்மளோட நம்ம போக வேண்டிய இடம் என்ன, அல்டிமேட் கோல் என்ன அப்படிங்கறதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். அதெல்லாம் வந்து இந்த சாப்டர் மூலமா நமக்கு இது கொடுக்குது. இந்த அனுபவத்தை வந்து நேரடியா பகவான் வந்து நமக்கு கொடுக்குறாரு. இது அழிவற்றதும் பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும் ஆகும். இது எப்படின்னா பக்தி தொண்டை தான் அவர் சொல்றாரு. அப்படிப்பட்ட ஒரு அறிவின் அரசனா இது சொல்லி இருக்கிறார். இப்ப நம்ம இந்தியாவில் சொல்ல போனா தத்துவங்கள்லாம் நிறைய பேர் வந்து எழுதியிருக்கிறாங்க. தத்துவ கொள்கைகள்லாம் அதுல ஒரு 7 முக்கியமான தத்துவ ஞானிகள்ல பேர் கொடுத்திருக்கிறாங்க. கௌதமர், கணாதர், கபிலர், யஜ்ஞவல்யர், சாண்டில்யர், வைஸ்வானர், கடைசியா வந்து வியாச பகவான். இவங்கெல்லாம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, நிறைய தத்துவங்களை நமக்கு வந்து எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. நிறைய. ஆனா அதெல்லாம் நம்மளால படிக்க முடியுமா? படிக்கிறதுக்கு யாருக்காச்சும் டைம் இருக்கா? அதெல்லாம் எங்க போய் தேடுவீங்க? அது போல அந்த தத்துவ புக்கெல்லாம் தேடி எடுத்தா கூட நம்ம அவ்வளவையும் நம்ம வாழ்நாள்ல படிச்சு முடிக்க முடியுமா அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் படிச்சு நம்ம புரிஞ்சுக்கிறது அவங்க எல்லாம் ரொம்ப கஷ்டமானது. அதெல்லாம் விட ரொம்ப ஈஸியா என்ன செஞ்சிருக்கிறாங்க, இதுல கொடுத்துருக்குறாங்க. இந்த சாப்டர்ல வேதங்கள்ல தத்துவங்கள்ல எல்லாம் படிக்கிறதுனால என்ன ஒரு ஞானம் வந்து நமக்கு கிடைக்குமோ அது அத்தனையோட சாரமும் என்ன இருக்கு இதுல வந்து நமக்கு பகவான் வந்து ஈஸியா கொடுத்துருக்கிறாரு. அப்புறம் வந்து இந்த நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம், நம்ம இப்ப வந்து இந்த பௌதிக உலகத்துல நம்ம என்னென்ன வேலை செய்யறோமோ அதெல்லாம் நம்ம உடலால நம்ம செய்யறோம். ஆன்மாவால என்ன செய்யறோம் வேலை? எந்த வேலையும் நம்ம ஒன்றும் பெருசா செய்யல. ஆன்மாவுக்குன்னு வேலை என்ன கொடுத்துருக்கோம்னா எதுவுமே இல்லை. ஆனா ஆன்மீக உலகத்துக்கு போனா அந்த ஆன்மாவுக்கு வேலை இருக்குது. என்ன வேலை அப்படின்னா அதுக்கு தகுந்த ஒரு உடல் கிடைக்கும். பகவான் என்ன செய்யறாரு, அந்த ஆன்மீக உலகத்துல நமக்கு அந்த ஆன்மாவுக்கு ஒரு உடல் கிடைக்கும். அந்த உடலை வச்சு நம்ம என்ன செய்வோம், பகவானுக்கு பக்தி செய்வோம். அப்படிப்பட்ட ஒரு ஒர்க்கு வேலை இருக்கு, அந்த ஆன்மாவுக்கு வேலை இருக்குங்கிறதே நம்ம வந்து எதுல இருந்து புரிஞ்சுக்கலாம், இந்த சாப்டர் மூலமா நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு விதை விதைக்கிறோம், அது என்ன செய்யும், அது வளர்றதுக்கு வந்து நம்ம அந்த விதைச்ச உடனே அது கிடுகிடுன்னு மரமா வளர்ந்துராது. அதுக்கு கொஞ்சம் காலம் பிடிக்கும். அப்ப வந்து அதுக்கு நம்ம கொஞ்சம் வளர்ற சின்ன நாத்து மாதிரி வளர்ற வரையிலும் நம்ம காத்துக்கிட்டு இருப்போம். அதுக்கு தண்ணி ஊற்றுவோம். அப்புறம் என்ன செய்யும், அது கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து செடியா வரும், அப்புறம் மரமா வரும். அது மரமாகி அப்புறம் அது பூக்கள், காய்கள், கனிகள் அதெல்லாம் கொடுக்கறதுக்கு வந்து என்ன ஆகும், ஒரு குறிப்பிட்ட காலம் வந்து அவகாசம் எடுத்துக்கும். அதை போலதான் நம்மளோட பக்தியை வந்து இன்னைக்கு நம்ம பக்தி செய்ய ஆரம்பிச்சோம்னா உடனே அது வந்து பலன் கொடுத்துரும்னு யாரும் எதிர்பார்க்க கூடாது. ஏன்னா நம்ம கிட்ட வந்து நிறைய வந்து பாவ சுமைகள்லாம் நம்ம மூட்டையா நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கிறோம், கட்டி வச்சிருக்கிறோம். அது நம்ம பல காலமா பல ஜென்மங்கள் எடுத்து நம்மளோட பாவங்கள் வந்து மூட்டையா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் கரைக்கணும். நம்ம வந்து அதெல்லாம் கரைச்சு பாவமும் புண்ணியமும் இல்லாம ஒரு பேலன்ஸ்டா 0 பேலன்ஸ்ல நம்ம வந்தாதான் பகவானை சென்றடைய முடியும். அது எப்படி இருக்கு அப்படின்னா அந்த நம்மளோட பாவங்கள் வந்து பழுத்தவைங்கிறது தான் நம்ம இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கிறது. அப்புறம் வந்து இது விதையாக காத்திருக்கிறதுங்கிறது இந்த இதை முடிச்ச உடனே அடுத்தது காத்துக்கிட்டு இருக்குது. அடுத்த இதோட பாவ விளைவுகளை வந்து நம்ம அனுபவிக்கிறதுக்கு அது காத்திருக்குது. அப்புறம் விதையா இருக்குது. சிலது இன்னும் வந்து அது முத்த கூட இல்லை, அது விதை நிலையில இருக்கு. நம்ம மனசால எது ஒன்று நினைக்கிறோமோ அதுவே வந்து விதையாயிடுது. பாவச்செயலை மற்றவங்கள பத்தி நம்ம ஏதாவது தப்பா நினைச்சா கூட அது என்னது விதை, அது பாவ விதையா போய் மனசுல நம்மளோட ஆன்மாவில போய் ஒட்டிக்குது. அந்த மாதிரி பழித்திருப்பவை, காத்திருப்பவை, விதையாக இருப்பவை நம்மளோட பாவங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம எப்படி கரைக்கிறது அப்படின்னா இந்த பக்தி தொண்டு மூலமா என்ன செய்யணும், கொஞ்சம் கொஞ்சமா வந்து என்ன செய்யும், அது வந்து பகவான்கிட்ட நம்ம எவ்வளவு தூரம் நம்ம ஈடுபடுறோமோ அந்த அளவுக்கு அது வந்து படிப்படியா நம்மள்ட்ட வந்து விலகி போயிடும். அப்படி ஒரு சக்தி வந்து இந்த பக்தி தொண்டு இருக்கு. அது வந்து ரொம்ப தூய்மையானது. அதனாலதான் வந்து இதுல வந்து பவித்ரம் இதம் உத்தமம் அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. அவ்வளவு தூய்மையும் உத்தமமானதுமான இந்த பக்தி தொண்டை பத்தி நாம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு நாரதரோட ஒரு முற்பிறவி கதையை நான் உங்களுக்கு சொல்றேன். நாரதர் மகரிஷியை பத்தி எல்லாருக்கும் தெரியும். அவரு திருலோக செஞ்சாரின்னு 3 லோகமும் சுத்திக்கிட்டு இருப்பாரு. அப்படிப்பட்ட நாரதர் வந்து எப்படி வந்து முற்பிறவியில இருந்தாரு, அடுத்த பிறவியில எப்படி நாரதர் ஆனாரு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது என்ன செய்யறாருன்னா, அவரு முதல் பிறவியில வந்து
ஒரு வேலைக்காரியோட மகனாதான் அவர் வந்து பிறக்கிறாரு. இந்த ஜட உலகத்துல ஒரு வேலைக்காரி மகனா இருக்கிறாரு. ஒரு சின்ன குழந்தையா இருக்கிறாரு. அவங்க அம்மா வந்து கணவன் இல்லாத ஒரு தாய் அவருக்கு. அவங்க என்ன செய்யறாங்க, அவங்க அவங்க வீட்டுக்கு வந்து கொஞ்சம் அறிஞர் நம்மளை போல தத்துவ ஞானிகள் அந்த இவங்கெல்லாம் வர்றாங்க. சாதுக்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா, சதுர்மாச விரதம் இருப்பாங்க இல்லையா, இந்த 4 மாத காலம் மழை பெய்யுற அந்த காலத்துல வந்து எங்கேயும் இங்கெல்லாம் போகாம ஒரே இடத்துல தங்கி அவங்க என்ன செய்வாங்க, பகவானை பத்திய புகழாரங்கள்லாம் பாடிக்கிட்டு அதே இடத்துல தங்கி இருப்பாங்க. அந்த 4 மாசம் வந்து வேற வேற இடங்களுக்கு போக மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு சமயத்துல இவங்க வீட்டுல வந்து அந்த சாதுக்கள்லாம் தங்கி என்ன செய்யறாங்க, அங்க வந்து பகவானை பத்திய புகழாரங்கள் எல்லாம் படிக்கிறாங்க, பாடுறாங்க. அந்த இதான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இவங்க அம்மா என்ன செய்யறாங்க, தொண்டு புரியுறாங்க. அவங்களுக்கு சமைச்சு கொடுக்குறாங்க. அவங்க சாப்பிட்ட பாத்திரங்கள் எல்லாம் கழுவி அவங்களுக்கு தேவையான தொண்டுகள் எல்லாம் அவங்க செய்யும் போது, இந்த குழந்தையா இருக்கிறாரு நாரதர், அவரு என்ன செய்யறாரு, அவரும் வந்து என்ன செய்யறாரு, அதுல எல்லாம் ஈடுபடுறாரு. அவங்க அம்மா வெளியில போயிருக்கிறாங்க, அந்த டயத்துல வந்து என்ன செய்யறாரு, இவரு செய்யறாரு அவங்களுக்கு தொண்டு. அவங்களோட சாப்பிடுறது, அங்க உட்கார்ந்து கேட்கிறாரு. அவங்க பாடுறதெல்லாம் வந்து என்ன பண்றாரு, சிரவணம். இந்த இடத்துல சிரவணம் வந்து எந்த இடத்துல முக்கியமா அவருக்கு வந்து கேட்கிறாரு. அவங்க பாடுறதெல்லாம் கீர்த்தனம் பாடுறாங்க, அதெல்லாம் வந்து காதுல கேட்கிறாரு. அவங்க மனசுலயே அவர் வந்து ஏத்திக்கிறாரு. அந்த மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு இருக்கும்போது என்ன பண்றாங்க, அவருக்கு சாப்பிட்ட சாப்பாடை பார்த்துட்டு மிச்சத்தை அவங்க தட்டுல வச்சுட்டு போனாங்கன்னா அது சாப்பிடணும் அப்படின்னு ஒரு ஆவல் வரும். அதை கூட அவர் என்ன பண்றாரு, அவங்கள்ட்ட பர்மிஷன் கேட்டு அவர் சாப்பிட்றாரு. அது மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு காலகட்டம் அவருக்கு வந்து என்னென்ன தர்மத்தோட அந்த இதெல்லாம் வந்து இவருக்கு மனசுல வந்து பக்குவம் ஒரு ஞானத்தை கொடுக்குது. அதுக்கப்புறம் அவங்க எல்லாம் போயிடுறாங்க. அது அவங்க அம்மாவும் திடீர்னு ஏதோ ஒரு காரணத்துக்காக காட்டுக்கு போயிருக்கும் போது அங்க ஒரு பாம்பு தீண்டி இறந்துடுறாங்க. இறந்ததுக்கு அப்புறம் இவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, இவர் வந்து இது பண்றாரு. அங்க என்ன பண்றாருன்னா, ஹரே கிருஷ்ணா, உங்களுக்கு பெருசா தெரியுதா மாதாஜி? ஓகே. அந்த அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த இடத்துல வந்து தனக்கு வீட்டுல என்னமோ துணைக்கு யாருமே இல்லைங்கிற பட்சத்துல அவர் வந்து காட்டுக்கு போய் தவா இருக்கிற மாதிரி அவரும் போறாரு. அவரும் சின்ன வயசுதான், அவரு ஸ்கூலுக்கு போகல, அவருக்கு வேதங்கள்லாம் படிக்கல, கல்வி அறிவு இல்லை, வசதியும் இல்லை. ஆனாலும் அவர் வந்து இந்த சாதுக்கள் கேட்டதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்ததுனால அவருக்கு என்ன செய்யுது, ஓரளவுக்கு மனசுல வந்து அந்த ஞானம் வருது. அவரு போய் காட்டுல தவம் இருந்து பகவானையே நினைச்சுக்கிட்டு இருந்து மறுபிறவியில வந்து நாரதரா பிறக்கிறாரு. நாரதரா வந்து அவருக்கு பிறவி கிடைக்குது. அதை வந்து யாருக்கிட்ட அவர் சொல்றாரு அப்படின்னா, வியாசர்கிட்ட சொல்றாரு. இந்த தன்னோட முற்பிறவி கதையெல்லாம் வந்து பாகவதத்துல வருது. வியாச பகவான்கிட்ட அவர் சொல்றாரு. வியாசர் வந்து நாரதரோட சீடர். அவர்கிட்ட சொல்றாரு. இதுல இருந்து என்ன செய்யுது, அவர் வந்து ஒண்ணுமே கல்வி அறிவு இல்லாம ஒரு செல்வம் இல்லாதவளா ஒரு பிறவி அவர் எடுத்தும் கூட இந்த பகவானை பத்திய ஞானங்களை கேட்கறதுனாலையும் அதை மனசுல உள்வாங்கி அதை கண்டினியூ பண்றாரு. அவரு அதை செய்யறதுனாலுமே அவர் என்ன செய்யறாரு, ஒரு உத்தமமான ஒரு பிறவி அவருக்கு கிடைக்குது. அவரு இப்ப பகவானை எப்ப பார்த்தாலும் நாராயணா நாராயணான்னு சொல்லிட்டு அந்த திருலோகமும் சஞ்சரிச்சுட்டு இருக்கிற ஒரு நல்ல ஒரு விஷயத்துல அவர் இருக்கிறாரு. அதுக்குதான் இந்த இடத்துல அவரோட ஸ்டோரி சொல்லப்பட்டது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण माताजी। अश्रद्धदान पुरुषा धर्मस्यास्य परं तप अप्राप्य मां निवर्तन्ते मृत्यु संसार वर्त्मनि। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. எதிரிகளை வெல்வோனே, இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது அப்படின்றார் பகவான். நம்ம முதல்ல என்ன செய்யணும், நமக்கு ஸ்ரத்தை வேணும். பகவான்கிட்ட வந்து முக்கியமா நம்பிக்கை வைக்கணும். யார் ஒருத்தர் நம்பிக்கை வைக்கிறாங்களோ அவங்கதான் என்ன செய்ய முடியும், பகவானை வந்து அடுத்தடுத்து நம்ம பகவானே இல்லை அப்படிங்கிறவங்க எப்படி பகவானை கும்பிடுவாங்க. பகவான் மேல நாம வந்து ஃபர்ஸ்ட் நம்பிக்கை வைக்கணும். அப்புறம் தான் நம்மளோட பக்தி தொண்டை கூட நம்மளால செய்ய முடியும். எனவே அவர்கள் இந்த பௌதிக உலகின் பிறப்பு இறப்பு பாதைக்கே திரும்பி வருகின்றனர். ஜன்ம மிருத்யு ஜராவியாதி அதுக்குதான் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு இதுல பகவான் சொல்லிட்டு இருக்காரு. அது மாதிரி ஒரு நம்ம தேவர்கள் எல்லாம் நம்ம கும்பிடுறோம் இல்லையா, அது எப்படின்னா நம்ம வந்து பகவான் நேரடியா கும்பிடுறது வந்து ஒரு மரத்தோட வேருக்கு தண்ணி ஊத்துற மாதிரி. ஆனா இது தேவர்களை கும்பிடுறது எப்படின்னா ஒரு மரத்தோட கிளைக்கு இலைக்கு அதுக்கெல்லாம் நம்ம தண்ணி ஊத்துற மாதிரி, அந்த மாதிரி ஒரு அர்த்தம்.
நாம வந்து என்ன செய்யணும், பகவானை கும்பிட்டா நேரடியா பக்தி தொண்டுக்கு போயிட போறோம். அதை விட்டுட்டு நம்ம வந்து மரத்தோட கிளைக்கும் இலைக்கும் தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அது வந்து ஆட்டோமேட்டிக்கா கிளைக்கும் இலைக்கும் போயிடும். பகவானை கும்பிட்டாலே தேவர்களுக்கும் அது போய் சேர்ந்துடும். அந்த மாதிரி ஒரு இதுல வந்து நம்ம நம்பிக்கை எப்படி இருக்கணும், பகவான் மேல முழு நம்பிக்கை வைக்கணும். தேவர்களையும் கும்பிட வேணாம்னு சொல்லல பகவான். ஆனாலும் தேவர்களையும் நீ மரியாதை கொடு. அவங்களுக்கு ஏன்னா என்கிட்ட இருந்து வந்தவங்க தான் அவங்க. அதுவும் இல்லாம நம்மளை விட சக்தி படைச்சவங்க. கண்டிப்பா அவங்களையும் நம்ம வந்து மரியாதையோட வணங்கணும். ஆனா முழு நம்பிக்கை எங்க வைக்கணும் அப்படின்னா பகவானோட பாதத்துல நம்மளோட முழு நம்பிக்கையும் வைக்கணும் அப்படின்னு இதுல சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி வைக்கிறதுல 3 விதமான பக்தர்கள் இருக்கிறாங்க. அந்த 3 விதமான பக்தர்கள் யாருன்னா, முதல் நிலை பக்தர் உயர்ந்த அதிகாரின்னு சொல்லப்படுறாங்க, 2ஆம் நிலை மத்தியம அதிகாரி, 3ஆம் நிலை கனிஷ்ட அதிகாரின்னு சொல்றாங்க. அந்த முதல் நிலையில இருக்கிற அந்த உத்தம அதிகாரி வந்து என்ன செய்வாருன்னா, சாஸ்திரங்கள் எல்லாம் நல்லா படிச்சவங்களா இருப்பாங்க. வேத சாஸ்திரம் எல்லாம் அவருக்கு தெரியும். யார் ஒருத்தர் வந்து அவர்கிட்ட கேள்வி கேட்டாலும் வேதத்துல இருந்து அவருக்கு வந்து ரெஃபரன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு திறமையும் அவர்கிட்ட இருக்கும். பகவான் மேல முழுக்க முழுக்க முழு நம்பிக்கை உடையவரா இருப்பாரு. அவரோட மனசுல எந்தவித கலங்கமும் இருக்காது. அப்படிப்பட்டவங்க உத்தம அதிகாரி அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அடுத்தது வந்து மத்தியம அதிகாரி அப்படிங்கிறவங்க யாருன்னா, அவங்களுக்கு வந்து சாஸ்திரங்கள்ல அவ்வளவு தூரம் தேர்ச்சி இருக்காது. கண்டிப்பா கொஞ்சம் தான் தெரியும். ஆனா என்ன செய்வாங்க, பகவானை வந்து பக்தி தொண்டு செய்யறதுல வந்து கொஞ்சம் கூட அவநம்பிக்கை இருக்காது. அதுல வந்து பூரணமா இருப்பாங்க. பக்தி தொண்டு செய்யறதுல வந்து பூரணமா இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க வந்து மத்தியம அதிகாரி இடத்துக்கு வராங்க. 3ஆவது நிலை கனிஷ்ட அதிகாரிங்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க வந்து பக்தி தொண்டு சாஸ்திரங்களும் அவங்களுக்கு தெரியாது, பக்தி தொண்டை பத்தியும் முழுமையா தெரியாது, 2மே தெரியாது. ஆனாலும் அவங்க என்ன செய்வாங்க, கோயில்ல இருக்கிற பகவானை போய் வழிபடுவாங்க. அதை செய்வாங்க. விக்கிரக வழிபாடு அவங்க செய்வாங்க. ஆனா அதோட பக்தி தொண்ட மகிமையை வந்து அவங்களால புரிஞ்சுக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கிறவங்க 3ஆவது நிலையில இருக்க கனிஷ்ட அதிகாரி அப்படின்னு. நாமெல்லாம் என்ன செய்யணும்னா, நாமெல்லாம் கனிஷ்ட அதிகாரி நிலையில நம்ம இருக்கிறோம்னா, நாம ஒரு உத்தம அதிகாரியை அணுகி அவங்களோட நம்ம பழகி அவங்கள நம்ம ஃபாலோ பண்ணி அவங்க சொல்றதெல்லாம் நம்ம கேட்டோம்னா நம்மளும் வந்து அடுத்தடுத்த நிலைக்கு நம்மளாலையும் உயர முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் சொல்லியிருக்கேன். இந்த இதுல வந்து இந்த நவவித பக்தி என்னென்ன அப்படின்னு கொடுத்துருக்கிறேன். பிரகலாத உவாச்ச மத்தாச்சு இந்த இது படிங்க. Yes, Mataji. Prahlada uvacha Shravanam Kirtanam Vishnu Smaranam Padasevanam Archanam Vandanam Dasyam Sakya Atma Nivedanam. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. இது வந்து ஸ்ரீமத் பாகவதம் 7.5, அதாவது 7வது கேண்டோ 5th சாப்டர் 23 to 24 ஸ்லோகங்கள்ல இந்த ஸ்லோகம் வருது. பிரகலாதர் பாடுறாரு பகவானை பத்தி. பக்தியோட பிரகலாதரோட பக்தி உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அவர் பாடினது இந்த பாட்டு. அவரோட பிரேயர்ஸ்ல இது வருது. அது என்ன 9 விதமான பக்திகள் அப்படின்னா, இந்த ஸ்ரவணம் அப்படின்னா இங்க வந்து சுகதேவ சுவாமி வந்து பரீட்சித் மகாராஜாவுக்கு ஸ்ரீமத் பாகவதத்தை சொல்றாரு, இவரு கேட்கிறாரு. இந்த கேட்டல் தான் வந்து ஸ்ரவணம் அப்படின்னு இங்க சொல்லப்படுது. அடுத்தது இங்க கீர்த்தனம். கீர்த்தனம் பாடுதல், பகவானின் புனித பெயர்கள், வடிவங்கள், குணங்கள், திவ்யமான விளையாட்டுகள் இதெல்லாம் பத்தி இங்க பாடுறாங்க இல்லையா. இவங்க யாருன்னா மீராபாய் மாதிரி இருக்கு. மீராபாய் வந்து இங்க உதாரணமா காட்டியிருக்கிறாங்க. அவங்க வந்து கீர்த்தனத்துல இங்க கொடுத்திருக்கிறாங்க உதாரணமா. இது ஸ்மரணம், திரும்ப திரும்ப நினைத்தல். இப்ப வந்து இவர் என்ன செய்யறாரு, கையில வந்து சாண்டிங் பேக் இருக்கு. ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை திரும்ப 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 அவர் வந்து உச்சரிச்சுட்டு பகவானை பத்தி மனசுல நினைச்சிட்டு இருக்கிறாரு. அதை வந்து இங்க ஸ்மரணம் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இவங்க ஒரு நம்ம யோகி அந்த மாதிரி இது என்ன சொல்லுவோம், சரி யோகின்னு வச்சுக்கோம். அடுத்தது வந்து பாத சேவனம், பணிவுடை செய்தல். இங்க வந்து பகவான் வந்து பள்ளி கொண்டிருக்கிறாரு. அவரோட பாதத்துல வந்து லட்சுமி தாயார் என்ன செய்யறாங்க, அவர் கால் பிடிச்சு விடுறாங்க, பணிவிடை செய்யறாங்க. இது வந்து பாத சேவனத்துக்கு மகா லட்சுமி தாயாரையே நமக்கு இங்க வந்து உதாரணமா கொடுத்துக்கிறாங்க. இது வந்து அர்ச்சனம், அதாவது பகவானை வந்து நம்ம பூவாலையோ மலராலையோ நமக்கு பிரசாதம் வச்சுட்டு நம்ம வந்து பகவானை என்ன செய்யறோம், அர்ச்சிக்கிறோம் இல்லையா. அதை வந்து இங்க கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது வந்தனம். இது வந்து பிரகலாத் மகாராஜா, துருவ மகாராஜா ஒருத்தர், துருவர் மாதிரி இருக்கு. அவர் என்ன செய்யறாரு, வணங்குறாரு. ஒத்த காலில் நின்று
தவம் புரிகிறாரு. அந்த மாதிரி இருக்கிறது துருவந்தம். அது வந்து வணங்குறாரு, பகவானையே நினைச்சுக்கிட்டு வந்தனம் புரிகிறாரு. இது வந்து இங்க உதாரணமா கொடுத்திருக்கிறாங்க. இங்க தாசியம், அடிமை போல பணியாற்றுதல். யார் இங்க அடிமை போல பணியாற்றா அப்படின்னா, இவரு நம்ம ஆஞ்சநேயர் அவர் வந்து பகவானுக்கு வந்து தொண்டர் இல்லையா, ராமபிரானோட பரம பக்தர். ராமநாமம் எங்கெல்லாம் உச்சரிக்குதோ அங்கெல்லாம் வந்து என்ன செய்வாரு, ஆஞ்சநேயர் இருப்பான்னு நம்ம கேள்விப்படுறோம். அவர் வந்து அடிமை மாதிரி அவர் பணியாற்றுறாரு, தொண்டனா இருக்கிறாரு. அதுதான் இங்க தாசியம் சொல்லப்பட்டிருக்குது. அடுத்து சக்கியம், அது வந்து நண்பனா இருக்கிறது யாரு, அர்ஜுனன் பகவானுக்கு நண்பனா அவரை உதாரணமா சொல்லி இருக்கிறாங்க. ஆத்ம நிவேதனம், இருதயபூர்வமாக தன்னையே அர்ப்பணித்தல். பகவான் சைத்தன்யர்கிட்ட வந்து ஒரு காலில் விழறார், அந்த மாதிரி ஒருத்தர் விழறார் இல்லையா, கோஸ்வாமிகள். அவர் வந்து இந்த இடத்துல என்ன செய்யறாங்க, ஆத்ம நிவேதனம், அப்படியே தன்னையே முழுமையா ஒப்படைக்கிறது. இந்த மாதிரி இந்த 9 விதமான தொண்டுகள், இந்த 9 செயல்களால் பகவானுக்கு தூய பக்தி தொண்டு புரியும் பக்தனை பூரணமான ஞானம் உடையவனாக உணர வேண்டும். இந்த 9 பக்தி தொண்டு யார் ஒருத்தவங்க செய்யறாங்களோ அவங்க வந்து அந்த பூரண ஞானம் உடையவங்க. இப்ப ஞானத்தை பத்தி தானே நம்ம படிக்கிறோம். அந்த ஞானத்துல நமக்கு வந்து இந்த 9 நம்மளால செய்ய முடியலன்னாலும் அட்லீஸ்ட் 1, 2 இப்ப சிரவணம், இப்ப கேக்குறீங்க இல்லையா பகவத்கீதைய, இது சிரவணம் நான் சொல்றதுனால இது வந்து கீர்த்தனம் ஆகுது. இதை நீங்க வீட்டுல போய் உட்கார்ந்துட்டு நினைச்சு பார்த்தீங்கன்னா அது ஸ்மரணத்துல வந்துருது. அட்லீஸ்ட் இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்லும் போது நம்ம இந்த 3 நிலையிலையுமே நம்ம வருவோம். அந்த மாதிரி நம்ம வந்து என்ன செய்யணும், இந்த ஏதோ ஒண்ணுல இருந்தாலே நமக்கு வந்து என்ன செய்யும், நம்மளோட பாவங்கள் நம்மளை விட்டு விலகுங்கிறாங்க. அதனால நம்ம கண்டிப்பா பக்தியோட நிலைக்கு நம்மளால உயர முடியும் அப்படின்னு இது மூலமா தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மயா ததம் இதம் சர்வம் ஜெகத் அவ்யக்தமூர்த்தினா மத்ஸ்தானி சர்வபூதானி நச்சாஹம் தேஷ்வஸ்திதஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நான் எனது இந்த அறிவிற்கு அப்பாற்பட்ட விஸ்வரூபத்தின் மூலம் அகிலம் முழுவதும் பரவி உள்ளேன். பகவான் வந்து 11வது சாப்டர்ல விஸ்வரூபம் காட்டுவாரு. நம்ம அடுத்து இன்னும் 2 நாள்ல படிப்போம். அது எப்படின்னா, விண்ணுக்கும் மண்ணுக்குமா அவரோட உருவம் பரவி நிக்குது உலகம் முழுவதும். அது மூலமா என்ன செய்யறாரு அப்படின்னா, நம்ம பாக்குறது எல்லாத்துலயும் பகவானை பார்க்கணும் அப்படிங்கறதுதான் இதன் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கணும். எந்த ஒரு பொருளை இந்த உலகத்துல நம்ம பார்த்தாலும் அதுல நம்ம பகவானை பார்க்கணும். எந்த உயிர்களை நம்ம பார்த்தாலும் அதுக்குள்ள அவருக்கு பரமாத்மாவை நம்மளால பார்க்கக்கூடிய அந்த ஒரு நிலை வரணும். எல்லா ஜீவன்களும் மற்றும் படைப்புகளும் எண்ணில் இருக்கின்றன. எல்லாம் என்ன இருக்கு, அவரோட விஸ்வரூபத்துக்குள்ள அடங்கி இருக்குது. இங்க பாத்தீங்கன்னா எத்தனை இதை காட்டியிருக்கிறாங்க. எல்லாம் வந்து அவரோட ஒரே உடல்ல வந்து எல்லாமே அடங்கியிருக்கு. அதே சமயத்தில் அவைகளிலிருந்து வேறுபட்டு என் மாயையால் மறைக்கப்பட்டு இருக்கிறேன். அது வந்து அவரோட அசிந்திய சக்தி அப்படின்னு சொல்லப்படுது. அவர் வந்து நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டாரு. நம்மளோட புலன்களுக்கு அவரை பார்க்க முடியுமான்னா பார்க்க முடியாது. நம்ம பார்க்கிற உருவத்துல எல்லாம் நாம தான் என்ன செய்யணும், பகவானை பார்க்க முயற்சி செய்யணும். ஏன்னா அவர் வந்து யோக மாயால அவர் மறைக்கப்பட்டு இருக்கிறேன் அப்படின்னு பகவான் இதுல சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நச்சமஸ்தானி பூதானி பஷ்ய மே யோகமைஸ்வரம் பூதப்ருநச்ச பூதஸ்தோ மமாத்மா பூதபாவனஹ யதாகாசஸ்திதோ நித்யம் வாயு சர்வத்ர கோ மகான் ததா சர்வாணி பூதானி மத்ஸ்தானி யுபதாரய. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை. எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். எல்லாத்தையும் படைச்சிட்டாரு, ஆனா எல்லாமே அவர்கிட்டே இல்லாம அதது நிலையில அதது தனித்தனியா இருக்குது. இப்போ வந்து நம்ம இவரை பகவானை பத்தி நம்ம யோசிக்கணும்னா சூரிய ஒளியை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். சூரிய ஒளி வந்து ஒரே ஒரு சூரியன் தான் இருக்குது, ஆனா அதோட ஒளி வந்து என்ன செய்யுது, இந்த உலகம் முழுக்க பரவி இருக்குது. அது மாதிரிதான் பகவானோட சக்திகளும் வந்து என்ன செய்யுது, அவர் ஒரு பகவான் ஒருத்தர் தான், ஆனா அவரோட சக்திகள் வந்து இந்த உலகத்துல எல்லா சத்து அசத்து எல்லாத்துலயும் பரவி நிக்குது. நம்மளோட நம்மள போல உயிர்வாழிகள் அத்தனை பேர் இதயத்திலயும் அவர் இருக்கிறாரு. அவரோட ஐஸ்வர்யம் அந்த அளவுக்கு அவரோட யோக சக்தி நிறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் நானே எல்லா உயிரினங்களையும் காப்பவன் என்ற போதிலும் எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும் நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல. இவர்தான் எல்லா உயிர்களையும் காக்குறாரு, அழிக்கிறாரு, படைக்கிறாரு. 3மே முத்தொழிலையும் செய்யக்கூடியவரும் அவரு தான்.
ஆனாலும் அவர் வந்து இந்த பிரபஞ்ச தோற்றத்தோட ஒரு பார்ட்டா இருக்கிறாரா? இல்ல, அவரோட உடல்ல தான் நாம ஒரு பார்ட்டா இருக்கிறோம் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். ஏனெனில் நானே படைப்பின் மூல காரணம். நம்ம எல்லாம் அவர்கிட்ட இருந்து வந்தது. அவர் எல்லாத்தையும் படைக்கிறாரு, அவர்கிட்ட இருந்து நம்ம வந்தது. பார்ட் அண்ட் பார்சலா நம்ம இருக்கிறோம். அதனால அவரோட சக்திகள்லாம் என்ன செய்யும்? நம்ம கிட்ட இருக்கும். அவர்கிட்ட என்ன விதமான குணங்கள்லாம் இருக்குதோ அது அத்தனையும் நம்ம கிட்ட இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அததான் இங்க வந்து அசிந்திய பேத அபேத தத்துவம் அப்படின்னு சைத்தன்ய மகாபிரபு சொல்றாரு. ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இடையே ஒரே சமயத்தில் உள்ள ஒருமை வேறுபாடு பற்றி இந்த கோட்பாடு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவால் முன்மொழியப்படுகிறது. பகவான் சைத்தன்யர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, பகவான்கிட்ட இருந்து நம்ம எல்லாம் வந்ததுனால அவருக்கு இருக்க குணங்கள்லாம் வந்து நம்ம கிட்ட இருக்குது. ஆனா எந்த அளவுக்கு இருக்குதுன்னா, நம்ம கிட்ட ஒரு நுண்ணியமா குறைந்த அளவுலதான் நம்ம கிட்ட இந்த சக்தி இருக்கு. ஆனா பகவான்கிட்ட வந்து எல்லையற்ற சக்தி இருக்குது. அதை வந்து நம்மளோட கணக்குல நம்மள கற்பனை கேட்டாத அளவுக்கு அவரோட சக்தி. உதாரணமா நம்ம வந்து கடல் நீர் எடுத்துக்கலாம். கடல் நீர் என்ன செய்யுது? உப்பு கரிக்குது இல்லையா? அதுல இருந்து எவ்வளவு நம்ம டன்னா உப்பு வந்து நம்மளால எடுக்க முடியும். அவ்வளோ அந்த அளவுக்கு உப்பு நிறைஞ்சிருக்குது அந்த கடல் தண்ணி. அதுல இருந்து ஒரே ஒரு டிராப் எடுத்து நம்ம வாயில வச்சாலும் உப்பு கரிக்குது. அந்த கடல் நீருக்கு இருக்க அதே தன்மை தான் இந்த உப்பு ஒரு டிராப் தண்ணியிலயே இருக்குது. அது மாதிரிதான் நம்ம பகவான் வந்து கடல் மாதிரி அவர்கிட்ட இருக்க சக்திகள். நாமகிட்ட இருக்கிறது என்ன? ஒரு துளி, ஒரு டிராப் வாட்டர் அதுல இருக்கிறது. ஆனா அங்க இருக்க உப்பு கரிப்பு நம்மள்ட்டயும் அந்த ஒரு டிராப்ல இருக்கும். அதுதான் அவர்கிட்ட இருக்க குணங்கள் நம்மள்ட்ட இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அங்க டன்னா உப்பு எடுக்கலாம். ஆனா நம்மள்ட்ட இருந்து அந்த ஒரு டிராப்ல என்ன உப்பு எடுக்க முடியும்? அந்த மாதிரிதான் நம்மளோட சக்திகள். அவர்கிட்ட இருக்க சக்திக்கும் நம்மள்ட்ட இருக்க சக்திக்கும் உள்ள வேறுபாடு. அததான் இங்க வந்து பகவான் சைத்தன்யர் சொல்லியிருக்காரு. அசிந்திய பேத அபேத தத்துவா. நம்ம வந்து அவரை மாதிரி ஒற்றுமையும் இருக்குது, அதே மாதிரி வேற்றுமையும் இருக்குது. அவரோட நம்ம எல்லாம் அவருக்கு பக்தர்களே தவிர அவரு தான் எஜமானன், அவரு தான் ஆள்பவர் அப்படிங்கிறத நம்ம இதுல புரிஞ்சுக்கணும். இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு இந்த பாட்டுல அப்படின்னா, எங்கும் வீசிக்கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்போதும் ஆகாயத்தினில் உள்ளதோ அது போலவே படைக்கப்பட்டவை அனைத்தும் எண்ணில் அமைந்துள்ளதை காண்பாயாக அறிவாயாக அப்படின்னு சொல்றாரு. இப்போ வந்து ஆகாயத்துல காத்து இருக்குது, நம்ம கண்ணால பார்க்க முடியாது, ஆனா நம்மளால உணர முடியும். ஏன்னா நமக்கு வந்து அந்த காத்து நம்ம வந்து உடல்ல படும்போது நம்ம அதால உணர முடியும். அது ஒரு சில்னஸ் நமக்கு கிடைக்கும். அது மாதிரி அந்த ஆகாயமும் ஒரு பெரிய பிரபஞ்ச தோற்றத்தோட ஒரு மிகப்பெரிய வெளிப்பாடு. பஞ்சபூதங்கள்ல ஒண்ணு. அந்த காற்றும் அதே மாதிரி பஞ்சபூதங்கள்ல ஒண்ணு. அதுவும் மிகப்பெரிய பிரபஞ்சத்தோட ஒண்ணு. ஆனா அது ரெண்டுமே வானத்துல இருக்குது. ஆனா ஒன்னோட ஒண்ணு ஒட்டுதா அப்படின்னா இல்ல. அது வந்து ரெண்டும் விலகிதான் இருக்குது, ஒன்னோட ஒண்ணு ஒட்டாது. அது மாதிரி பகவான் வந்து என்ன செய்யறாரு? படைத்தல், காத்தல், அழித்தல் அப்படின்னு அவரோட செயல்கள்லாம் அவரு செய்யறாரு. ஆனா நம்மள்ட்ட இருந்து அவர் விலகிதான் இருக்கிறாரு. இந்த பிரபஞ்சத்துல இருந்து அவர் என்ன செய்யறாரு? விலகிதான் இருக்கிறாரு. இது காத்தும் ஆகாயமும் எப்படி ஒட்டலையோ அது போல பகவானும் இந்த ஜட இயற்கையில ஒட்டாம இருக்கிறாரு அப்படிங்கிறது தெரியுது. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। प्रकृतिं स्वाम् अवष्टभ्य विसृजामि पुनः पुनः ऊढक्रामम् इमं कृष्णम् अवश्यं प्रकृतेर्वशात् न च मां तानि कर्माणि निबध्नन्ति धनञ्जय उदासीनवदासीनम् असक्तं तेषु कर्मसु। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது, அவருக்கு கீழ்ப்பட்டதுதான். ஏன்னா அவர்கிட்ட இருந்தா அவரு தான் படைக்கிறாரு, அதனால அவருக்கு கீழ்ப்பட்டது. எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுகின்றது. இவர் விருப்பப்படி படைக்கிறாருன்னு சொல்றாரு. அவருக்கு வந்து படைத்தலும் காத்தலும் அழித்தலும் வந்து ஒரு விளையாட்டு போலவாம். அவர் வந்து இந்த பிரபஞ்சத்தை படைச்சு சின்ன பிள்ளைங்கள்லாம் பொம்மை செய்யும்ல, களிமண் எடுத்து என்ன செய்யும்? அந்த காலத்துல நம்ம எல்லாம் சொப்பு சாமான் செய்வோம். இந்த காலத்துல கிளே வச்சு பிள்ளைங்கள்லாம் செய்யறாங்க, பொம்மை செய்வாங்க. இது அதுல வந்து சின்ன சின்னதா அழகழகா என்ன செய்வாங்க? பழம், காய், அவங்கவுங்க விருப்பப்பட்ட உருவத்தை வந்து அதை கொண்டு நம்ம செய்யற மாதிரிதான் பகவான் என்ன செய்யறாரு? இந்த பிரபஞ்சத்தை வந்து படைச்சு உயிரினங்களை படைச்சு அது வந்து அதுக்கு வந்து அவருக்கு ஒரு விளையாட்டு பொம்மை மாதிரி நம்மளை வந்து விளையாடுறாரு.
அவரு அந்த மாதிரி ஒரு ஏன் படைக்கிறாரு, ஏன் இதை வந்து அவர் ஏன் இந்த மாதிரி படைக்கணும், நம்ம ஏன் வந்து இங்க கஷ்டப்படணும், இந்த இதெல்லாம் தேவையா, அவரோட விளையாட்டுக்காக நம்ம வந்து இங்க கஷ்டப்படணுமா அப்படின்னு கூட உங்க மனசுல எல்லாம் நினைவு வரும். ஆனா அவர் வந்து படைக்கிறாருன்னா நம்மளோட விருப்பம் இல்லாம அவர் படைக்கல. நாம வந்து என்ன செய்யறோம், இங்க வந்து இந்த பௌதிக உலகத்துல இருக்க அந்த விஷயங்களை பார்த்துட்டு இதை நம்ம அனுபவிக்கணும், இதை நம்ம வந்து ஆளணும் அப்படிங்கிற ஒரு அவர் ஆள்றாரு இல்லையா நம்மள, அது மாதிரி நம்மளுடைய அந்த ஒரு சுதந்திரம் வந்து நம்மளும் அந்த ஜட இயற்கை ஆளணும் அப்படிங்கிற ஒரு ஆசை விருப்பம் ஏற்படுது. அந்த விருப்பத்தை அவர் பூர்த்தி பண்றாரு. அந்த விருப்பத்தை பூர்த்தி பண்றதுனாலதான் நாமெல்லாம் வந்து இங்க வந்து உலகத்துல வந்து உயிர்வாழிகளா வந்து பிறக்கிறோம். இதுல வந்து பகவான குற்றம் வந்து சொல்றதுக்கு இல்லை. நாம வந்து இந்த பிறவி வேண்டாம் அப்படின்னு நம்ம மனசுல உறுதி எடுத்து பகவானை சென்று அடையணும்னா அடுத்த நிமிஷம் அவர் என்ன செய்யறாரு, நம்ம கை தூக்கி அழைச்சிட்டு போயிடுவாரு. அது வந்து நம்மளோட விருப்பத்தினாலையும் அவர் வந்து இந்த விஷயங்களை செய்யறாரு, உலகத்தை படைக்கிறாரு. அப்புறம் தனஞ்சயனை இச்செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்த முடியாது. இது எதுவுமே வந்து அவர் என்ன பண்ணும், கட்டுப்படுத்த முடியாது. அவர் எல்லாமே செய்வாரு, ஆனா அவர் அதுல கட்டுப்பட மாட்டாரு. நடுநிலையில் அமைந்துள்ள நான் இப்பௌதிக செயல்களிலிருந்து எப்போதும் விலகியே உள்ளேன். இந்த செயல்கள் நாம தான் வந்து இங்க வந்து கர்மங்களை புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது நல்ல காரியமோ அது கெட்ட காரியமோ ஏதோ ஒண்ணு நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆனா அந்த இந்த செயல்களுக்கெல்லாம் வந்து அவரு பொறுப்பாளி கிடையாது. அவர் எப்போதும் விலகியே இருக்கிறாரு, நம்மளை வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கிறாரு. அப்ப வந்து இந்த செயல்களுக்கெல்லாம் யாரு வந்து நம்ம அனுபவிக்கணும், நாம தான் கண்டிப்பா அனுபவிக்கணும். ஆனா அவர் வந்து நமக்கு நடுநிலையில இருக்கிறாரு. நமக்கு வந்து இப்ப ஒரு கோர்ட்ல ஒரு நீதிபதி இருக்கிறாரு, ஜட்ஜு. அவர் என்ன செய்யறாரு, அங்க வந்த குற்றவாளிகளுக்கெல்லாம் ஒவ்வொரு விதமா தண்டனை கொடுப்பாரு. ஒருத்தருக்கு பணம் வந்து அபராதமா கட்ட சொல்லுவாரு, ஒருத்தவங்களுக்கு ஆயுள் தண்டனை வாதி கொடுப்பாரு, ஒருத்தருக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுப்பாரு. அது வந்து அவங்கவுங்க செய்யற குற்றங்களுக்கு தகுந்த மாதிரி தண்டனையே தவிர இதுல நீதிபதியோட குற்றம் என்ன இருக்கு, அவர் என்ன தப்பு பண்றாரு, அவங்கவுங்க செய்யற கர்மத்துக்கு தகுந்த மாதிரி அவரு தண்டனையை கொடுக்கிறாரு. அதனால அவருக்கு ஏதாவது லாபமோ நஷ்டமோ இருக்கா? அவர் வந்து இந்த குற்றங்கள் தண்டனை கொடுத்ததுக்கு அப்புறம் அவருக்கு அதுக்கு ஏதாவது கனெக்ஷன் இருக்கா? எதுவும் கிடையாது. அது மாதிரிதான் பகவான் என்ன செய்யறாரு, இந்த உலகத்தை படைக்கிறாரு. படைச்ச பிற்பாடு நாமெல்லாம் கர்மங்கள் செய்யறதுக்கும் அதுக்கும் அவருக்கு எதுலயும் அவர் வந்து எதுலயுமே பந்தப்படாம இருக்கிறாரு. நாம செய்யற நல்ல காரியம் கெட்ட காரியத்துக்கு தகுந்த மாதிரி நமக்கு அடுத்த ஒரு உடலை வந்து பகவான் இயற்கை ஜட இயற்கை மூலமா நமக்கு கொடுக்கிறாரு அப்படிங்கிறத நாம இதுல புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। मया दीक्षेन प्रकृतिं सूयते सचराचरं हेतुनानेन कौन्तेय जगत् विपरिवर्तते। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. குந்தியின் மகனே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகின்றது அப்படின்னு சொல்றாரு. இப்ப வந்து நாம எப்படி தோற்றம் வந்து பிரபஞ்ச சக்தி உண்டாகுது அப்படின்னு நம்ம வந்து நேற்று கோலோக சாட்டு பார்த்தோம். பகவான்கிட்ட இருந்து நம்ம எப்படி எல்லாம் உலகம் தோன்றுது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அந்த மகத்தத்துவத்துல இருந்து ஒண்ணு ஒண்ணா வருது. ஜட இயற்கைக்கு குணங்கள் காரணமா வந்து என்ன செய்யறோம், பிறவி எடுக்கிறோம். அந்த மாயையை வந்து இவர் என்ன செய்யறாரு, தன்னோட கண்ணால பாக்குறாரு. கண்ணால பாக்குறது மூலமாவே என்ன செய்யுது, ஜட இயற்கை என்னும் தாய், அவங்கெல்லாம் நமக்கு தாய், பகவான் வந்து நமக்கு தந்தை. அது என்ன வந்து கருவுறுது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த கருவுற்றத்துல இருந்து உயிர்வாழிகள்லாம் என்ன செய்யறாங்க, வெளியில வராங்க. எது மாதிரி அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாத்தையும் வந்து ஜட இயற்கை தான் உண்டாக்குது. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது. அப்புறம் அது மாதிரி என்ன செய்யற, அழியணுங்கிற காலத்துல பிரளயம் வருது. நம்ம பார்த்தோம், அதிகம் மகா பிரளயம் வருது, பார்ஷியலா ஒரு பிரளயம் வருது. பிரம்மாவோட பகல் இரவு நேரத்துல ஒரு பிரளயம் வருது. அப்புறம் பகவானோட மகா பிரளயம்னு ஒன்று வருது, அவரோட பிரம்மனோட 100 வயசு முடிஞ்சதுக்கு அப்புறம். அந்த மாதிரி இந்த உலகம் வந்து என்ன செய்யுது, பகவான் ஆணைப்படிதான் வந்து தோற்றம் வந்து மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது. இது அப்படின்னா என்னது, தற்காலிகமான உலகம் அப்படிங்கிறதுல இதுலயே நமக்கு தெரிஞ்சு போயிடுது. இது இந்த அசாஸ்வதம், துக்காலயம் அசாஸ்வதம்னு நம்ம பார்த்தோம் இல்லையா. இது வந்து பௌதிக தோற்றத்துக்கு நிரந்தரம் கிடையாது. தற்காலிகமான இந்த தோற்றத்துல வந்து நம்ம இருந்துகிட்டு, ஆனா நம்ம என்ன செய்வோம், நம்ம நிரந்தரமானவங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்மளோட வாழ்க்கைய வந்து எப்படி எல்லாம் நம்ம வாழறோம் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். இதுல இருந்து நம்ம விலகி பகவான்கிட்ட சென்றடையத்துக்கான வழி என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவஜானந்தி மாமூடா மானுஷீம் தனும் ஆஸ்ரிதம் பரம் பாவம் அஜானந்தோ மம பூத மகேஸ்வரம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மனித உருவில் நான் தோன்றும் போது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றனர். எனது பரம இயற்கை, அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன் என்பதை அவர்கள் அறியார்கள் அப்படின்னு பகவான் சொல்றாரு. இது வந்து இப்ப நம்ம வந்து குருஷேத்திர போர்க்களத்துல பகவான் விஷ்ணு வந்து என்ன செய்யறாரு, அர்ஜுனனுக்கு வந்து தேர் ஓட்டுறாரு. பகவான் எல்லா பிரபஞ்சத்தையே படைக்கக்கூடியவர், சக்தி எல்லையற்ற சக்தி உடைச்சவரு, காத்தல் படைத்தல் காத்தல் அழித்தல் எல்லா விதமான செயல்களையும் செய்யக்கூடியவரு. அவரு ஏன் போய் பகவான் என்ன செய்யணும், சாரதியா இருக்கணும்? அவரு அர்ஜுனனுக்கு நண்பனா இருக்கிறாரு, பகவான் சாரதியா இருக்கிறாரு, திறமைசாலி, போர்க்களத்துல திறமைசாலியா வந்து செயல்படுறாரு. என்ன ஒரு சூழ்ச்சி எல்லாம் புரிஞ்சு தர்மத்தை நிலைநிறுத்தணும்னா அதர்மத்தை அழிக்கிறதுக்கு என்னென்ன அவர் வேலை செய்யறாருன்னு நீங்க எல்லாம் படிச்சிருப்பீங்க. எத்தனை விதமா வந்து அர்ஜுனனை வந்து அவரு வந்து காக்குறாரு. அவர் பாதுகாவல் இல்லைன்னா அர்ஜுனனாலையும் அந்த போர்க்களத்துல வெல்ல முடியாது அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு நிலையில வந்து பகவான் எதுக்கு இங்க வந்து வேலை செய்யணும், அதை நம்ம எல்லாருமே யோசிக்கணும். இப்ப வந்து மனித உருவில் அவர் தோன்றாரு. அவஜானந்தி மாமூடா மானுஷின் தனு ஆசிரிதம் அப்படின்னா என்ன? அவர் மனித உருவில் அவர் தோன்றும் போது முட்டாள்கள் வந்து என்ன செய்யறாங்க, அவரு ஒரு சாதாரண மனிதர் அப்படின்னு நினைக்கிறாங்க. முட்டாள்களால அவரை புரிஞ்சுக்க முடியல. நம்மள மாதிரி அவரும் ஒரு மனிதர் அப்படின்னு நினைக்கிறாங்க. மதுராவோட இளவரசன் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லைன்னா மாடு மேய்க்கிற ஒரு சிறுவன் அப்படின்னு கீழ்த்தரமா பேசுறவங்களும் இருக்கிறாங்க. அவரை வந்து எத்தனை பேர் வந்து முழுமுதற் கடவுள் அப்படிங்கிற உணர்ந்தவங்கன்னா ரொம்ப கொஞ்சம் பேருக்கு தான் தெரியும். விதுரர், பீஷ்மர், அந்த மாதிரி சில பேராலதான் அவர் வந்து பகவான்கிறத உணர முடியும். மற்ற பேர்கள்லாம் என்ன செய்யறாங்க, முட்டாள்கள்லாம் என்ன செய்யறாங்க, அவரை ஏளனம் பண்றாங்க. அது வந்து முட்டாள்களுக்கு என்ன பத்திய புரிஞ்சுக்க முடியாது அப்படிங்கிறதுதான் இந்த இடத்துல ரெண்டு பேரை உதாரணமா இங்க காட்டியிருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மோகாஷா மோக கர்மாணோ மோக ஞானா விசேதசஹ ராஷசீம் ஆசுரீம் சைவ பிரகிருதி மோகினீம் ஸ்ரிதாஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இவங்க என்ன மோகாட்சா மோக கர்மானம், அவங்க எல்லாம் வந்து என்ன, அவங்களுக்கு வந்து மனசுல வந்து ஒரு இது இல்லை, குழப்பம். இவ்வாறு குழம்பியவர்கள் குழப்பவாதிகளை பத்தி இங்க கொடுத்துருக்குறாங்க. குழம்பியவர்கள் ராட்சசத்தனமான கருத்துக்களாலும் நாத்திக கருத்துக்களாலும் கவரப்படுகின்றன. நாத்திகம்னா உங்களுக்கு தெரியும், பகவானை நம்பாதவங்கள நாத்திகம்னு சொல்லுவோம். ஆத்திகம்னா பகவானை நம்புறவங்க, நாத்திகம் அதை நம்பாதவங்க. ராட்சசத்தனமான கருத்துக்கள்லாம் அவங்க வந்து அவங்களோட நினைவெல்லாம் இப்படி இருக்கும், பகவானை வந்து தூத்தக்கூடிய நிலைமையில இருப்பாங்க. வந்து என்ன செய்வாங்க, ஒரு கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம அவரை பத்தி தவறா பேசக்கூடிய அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அந்த குழப்பவாதிகள் என்ன செய்யறாங்க, கவரப்படுகின்றன. அத்தகு மயங்கிய நிலையில் அவர்களது முக்திக்கான ஆவல்கள், பலநோக்கு செயல்கள், அறிவு பயிற்சிகள் ஆகிய அனைத்தும் தோல்வி அடைகின்றன. இப்படிப்பட்டவங்களால என்ன செய்ய முடியும், எந்த ஒரு காரியத்தையும் முழுமையா அவங்களால செய்ய முடியாது. ஏன்னா அவங்களோட மனசே அப்படி இருக்குது. அவங்க வந்து என்ன செய்வாங்க, முக்தி அடையணும், மோட்சம் அடையணும், பகவானை சென்றடையணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அவங்கதான் மயக்க நிலையில இருக்கிறாங்களே, நாத்திகர்களா இருக்காங்களே. அப்புறம் பலநோக்கு செயல்கள், பகவானை கும்பிடுறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதும் அவங்களுக்கு தெரியாது. அறிவு பயிற்சி, அறிவுங்கிறது அறவே கிடையாது, மூடர்களா இருப்பாங்க. அதனால என்ன செய்வாங்க, அவங்களோட அந்த பிறவி எடுத்ததோட பலனையே அவங்க வந்து என்ன பண்றாங்க, வேஸ்ட் ஆக்குறாங்க, தோல்வி அடைகிறாங்க. அடுத்த பிறவி அவங்களுக்கு வந்து ஒரு விலங்கினமா கூட அவங்க பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுல இருந்து அவங்க முன்னேறி வரணும்னா யாரோ ஒருத்தரோட பகவானோட கருணையோ இல்ல ஒரு தூய பக்தரோட கருணையோ ஏதோ ஒண்ணு கிடைச்சாலேயே அவங்க வந்து என்ன செய்வாங்க, ஒரு பக்தரா ஆவறதுக்கான வழியே கிடையாது. அவங்களோட நிலைமை அந்த அளவுக்கு கீழே இறங்கி போயிடுச்சு அப்படின்னு பகவான் இது மூலமா சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மகாத்மானஸ்து மாம் பார்த்த தைவீம் பிரகிருதிம் ஆஸ்ரிதாஹ பஜந்த்யனன்ய மனசோ ஞாத்வா பூதாதிம் அவ்யயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல வந்து என்ன சொல்லிருக்காங்க, அது வந்து குழப்பம் அடைஞ்சவங்களை பத்தி சொன்னாங்க. இதுல குழப்பம் நீங்கின ஒரு மகாத்மாவை பத்தி இதுல சொல்லியிருக்கிறாங்க. பிருதாவின் மகனே, குழப்பமடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அவங்க எப்போதும் என்ன செய்யறாங்க, தெய்வீக இயற்கை பகவானோட பக்கபலமா அவங்க எப்போதும் ஒரு பாதுகாப்பு உணர்வுல இருக்கிறாங்க.
அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும் அழிவற்றவனாகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளனர். அந்த மாதிரி இது வந்து ஸ்ரீ சைத்தன்ய சரிதானம் மத்திய லீலை 4வது அத்தியாயத்துல ஸ்ரீ மாதவேந்திரபுரி அவரை பத்தி இந்த இதுல வந்து படத்துல இருக்கு இல்லையா, அவரை பத்தி இங்க கொடுத்துருக்குறாங்க. அவரோட பிக்சர் தான் இது. அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, அவர் வந்து பகவானுக்கு ரொம்ப ரொம்ப தூய்மையான பக்தர்கள்ல அவர் தான் முதன்மையானவர். அவரு சைத்தன்யருக்கு அப்புறம் யாருமே வந்து ஒரு பிரேம பக்தி யாருமே இல்லைன்னு சொல்றாங்க. இவர் வந்து என்ன செய்வாரு, சாப்பாடு தண்ணி கூட யார்ட்டையும் போய் கேட்க மாட்டாரு. அவர் பாட்டு ஒரு மரத்தடியில உட்காந்துட்டு எப்ப பார்த்தாலும் பகவானை தியானம் பண்ணிட்டு இருக்கிறதே வந்து இதா இருப்பாரு. இவர் வந்து இவர் தான் அந்த மாதவேந்திரபுரி. அப்படி அவர் வந்து சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம அவர் இருக்கிறத பார்த்துட்டு பகவானே என்ன செய்யறாரு, இங்க பாருங்க, இது பகவானே வந்து ஒரு சிறுவன் ஒரு அந்தன சிறுவன் ஆட்டம் வந்து அவருக்கு என்ன செய்யறாரு, பால் ஒரு குடம் நிறைய பால் எடுத்து வந்து கொடுக்குறாரு. இதை குடிச்சிட்டு நீங்க வந்து இருங்க, நான் என்னோட மாடெல்லாம் போய் கூட்டிட்டு திரும்பி வந்து இந்த பால் குடத்தை நான் எடுத்துக்கிட்டு போறேன் அப்படின்னு ஒரு பால் சொம்பை வந்து இங்க கொடுத்துட்டு போறாரு. இவர் வந்து இந்த பூரிக்கு பக்கத்துல ஒரு இடத்துல அந்த இவரோட கோயில் இருக்கு. பகவானோட அந்த பால் குடம் திருடிய அந்த கோயில் வந்து பகவானோட கிருஷ்ணரோட கோயில் அங்க இருக்குது. அந்த மாதிரி அவர் என்ன செய்யறாரு, பகவானுக்கு நெய்வேத்தியமா கொண்டு வந்த பாலை கொண்டாந்து இங்க இவர்கிட்ட கொடுத்துடுறாரு. பக்தர்கள்லாம் என்ன பால் எங்க போச்சு, பால் குடம் எங்க போச்சுன்னு தேடும் போது இவர்கிட்ட அந்த குடம் இருக்கும். அந்த மாதிரி பகவானே வந்து இவர்கிட்ட வந்து என்ன செய்யறாரு, ஒரு தொண்டு புரியுறாரு. பால் கூடம் திருடிய கிருஷ்ணன்னு அவரோட பேரே அந்த இதுல வரும். அந்த மாதிரி முக்தி அடைந்த அந்த குழப்பமில்லாத மகாத்மாக்கள்லாம் என்ன செய்யறாங்க, பகவான் தன்னை தேடி வர்ற அளவுக்கு அவங்களோட பக்தி நிலை இருக்குது அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து குழப்பவாதிகள்கிட்ட வந்து பகவான்கிட்ட நெருங்கவே முடியாது, பகவான் அவங்களை தேடி போக மாட்டாரு. ஆனா இங்க வந்து மகாத்மாக்களை தேடி பகவானே வராரு அப்படிங்கிறது அந்த அளவுக்கு அவங்களோட பக்தியோட மேன்மை இங்க சொல்லப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சததம் கீர்த்தயந்தோ மாம் யதந்தஸ்ச த்ருடவ்ருதாக நமஸ்யந்தஸ்ச மாம் பக்த்யா நித்யயுக்தா உபாஸ்தே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எப்போதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு எனக்கு வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர். இங்க வந்து நம்மளோட பிரபுபாதா இருக்கிறாங்க. அவங்கள சுத்தி என்ன தொண்டர்கள்லாம் என்ன செய்யறாங்க, எல்லாரும் என்ன செய்யறாங்க, ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை வந்து கீர்த்தனம் பண்ணிக்கிட்டு நடனம் ஆடிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. பகவானோட புகழை கீர்த்தனம் பண்றாங்க, முயற்சி எடுக்கிறாங்க. மனசுல வந்து திடமான உறுதி இருக்குது, என்ன பண்றாங்க, முயற்சி எடுக்கிறாங்க. அதனால என்ன செய்யறாங்க, பகவானை வந்தனம் பண்றாங்க. இங்க பகவானோட உருவம் இருக்குன்னு நினைக்கிறான். அந்த மகாத்மாக்கள்லாம் நித்தியமாக என்னை வழிபடுகின்றார்கள். அவங்க வந்து 5 விதமான ரசங்கள்ல வழிபடுறாங்கன்னு நம்ம படிச்சிருக்கிறோம். ஏற்கனவே நம்ம பார்த்தோம் 5 விதமான ரசங்கள் என்னன்னு. அது வந்து சாந்த ரசம், அது வந்து சாதாரணமா நம்ம வழிபாடு மாதிரி. அடுத்தது வந்து தாசியம். தாசியம்ங்கிறது ஆஞ்சநேயர் மாதிரி தொண்டு புரியறது. சக்கியம்ங்கிறது அர்ஜுனன் மாதிரி நண்பனா அவர் வந்து பகவான தன்னோட நண்பனா நினைச்சு வழிபடுறது. அடுத்தது வாசல்யம், யசோதை தாயார் மாதிரி பகவானை தன்னோட குழந்தையா பாவம் பண்ணி நாம வழிபாடு பண்ணலாம். என்னோட குழந்தை நம்ம வந்து பகவானுக்கு நைவேத்தியம் வைக்கும் போது ஐயோ குழந்தைக்கு பசிக்குமே, குழந்தைக்கு பால் கொடுக்கணுமே, வசிக்குமே அப்படின்னு, அது குளிக்க வைக்கணுமே அப்படின்னாலாம் நம்ம அந்த குழந்தை உருவத்துல பகவானை என்ன செய்யலாம், வழிபாடு பண்ணலாம். அடுத்தது பிரேம பக்தி. அது வந்து மாதுரி ரசத்துல கோபிகைகள் எல்லாம் செஞ்சாங்க. ராதாராணி மாதிரி நம்ம வந்து என்ன செய்யலாம், பகவானை நம்மளோட காதலனா வந்து என்ன செய்யலாம், பகவானை வந்து அந்த ரசத்திலையும் மகாத்மாக்கள்லாம் என்ன செய்யறாங்க, இந்த 5 விதமான ரசங்கள்ல ஏதோ ஒரு ரசத்துல பகவானை வழிபாடு பண்றாங்க அப்படிங்கிறது இதுல சொல்லப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிதாமஹஸ்ய ஜகதோ மாதா தாதா பிதாமஹः வேத்யம் பவித்ரம் ஓங்கார ருக்சாமயஜு ஏவச்ச. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த அகிலத்தின் தந்தையும் தாயும் காப்பவனும் பாட்டனாரும் நானே. பகவான் வந்து இங்க விஸ்வரூப தோற்றங்கள் காட்டுறாரு.
அவர் என்ன செய்யறாரு, இந்த உலகத்தோட தாயும் நான் தான், தந்தையும் நான் தான், காக்கிறதும் நான் தான், பாட்டனாரும் நான் தான். நம்ம வந்து இவரை வந்து நம்ம படைச்ச பிரம்மாவை என்ன செய்வோம், பிதாமகர்னு சொல்லுவோம். ஏன்னா அவர் வந்து நரைச்சு வயதான தோற்றத்துல வெள்ளை தாடியோட இருக்கிறாரு. அதனால அவரை வந்து பிதாமகர்னா நம்ம தாத்தா, அது மாதிரி பிதாமகர்னு சொல்றோம். இவர் வந்து பிரபிதாமகர், ஏன்னா அந்த பிரம்மாவை படைச்சவர் இவரு அப்படின்னா நம்ம தாத்தாவோட தந்தை அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு பாட்டனாரோட தந்தைங்கிற நிலையில அவரு நமக்கு வந்து இப்படி பாட்டனாராகவும் வராரு. நம்ம படைக்கிறதுனால தந்தையும் தாயுமா இருக்கிறாரு. நம்மளெல்லாம் ரட்சிக்கிறதுனால காப்பவரா இருக்கிறாரு. அறியப்பட வேண்டிய பொருளும் தூய்மைப்படுத்த பொருளும் ஓம் என்னும் மந்திரமும் நானே அப்படின்னு சொல்றாரு. இது நம்ம என்ன செய்யணும், பகவானை பற்றிய விஷயங்களை தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதுதான் அறியப்பட வேண்டிய பொருள். தூய்மைப்படுத்தும் பொருளும் அவர்தான், தூய்மையானவரும் அவர்தான். ஓம் என்னும் மந்திரமும் நானே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ நாராயணாய. நம்ம எது சொன்னாலும் என்ன செய்வோம், ஓம் கேசவாய நமக, ஓம் மாதவாய நமக அப்படின்னு நம்ம எல்லாத்துலயும் என்ன செய்வோம், ஓம்ங்கிற அங்க மந்திரத்தை சொல்லிதான் நம்ம சொல்லுவோம். அந்த ஓம்ங்கிற மந்திர ஒளியே வந்து பகவான் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இது நம்ம நாளைக்கு படிக்கிற அது விபூதி யோகத்துல நிறைய அவரை பற்றிய வைபவங்கள் படிப்போம். அப்புறம் ரிக் சாம யஜுர் வேதங்களும் நானே அப்படின்னா எல்லா வேதங்களும் நானே தான் அப்படின்னு பகவான் வந்து இதுல சொல்றாரு. இது வந்து விஸ்வரூபத்தை சில பேரு வழிபாடு பண்ணுவாங்க. அவரோட அந்த தோற்றத்துல வந்து ஜடம் சேதனம் எல்லாம் இருக்கு. ஜடம்னா அசைவில்லாதது, உயிரற்றது. சேதனம்னா உயிருள்ளது. எல்லாமே அவருக்குள்ள அடக்கம் இந்த விஸ்வரூபத்துல. இதை வழிபடுறவங்க கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. இந்த விஸ்வரூபத்தை வந்து வழிபாடு செய்யறவங்க இருக்கிறாங்க. ஆனா அது வந்து நிரந்தரம் இல்லை. இந்த பூலோகத்துல மட்டும்தான் இந்த தோற்றம் இருக்கும். ஆனா பக்தர்கள்லாம் என்ன செய்வாங்க, இதெல்லாம் வேறுபாடெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அந்த எல்லா உயிர்கள்லயும் அவங்க என்ன செய்யறாங்க, பகவானை பாக்குறதுனால அவங்க வந்து முன்னேறிய நிலையில அவங்க என்ன செய்வாங்க, பகவானை வந்து வழிபாடு பண்ணுவாங்க அப்படிங்கறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। पतिकर्ता प्रभु साक्षी निवास शरणं सुकृत प्रभव प्रलय स्थानं निदानं बीजम् अव्ययम् तदा तपाम्यहम् अहं वर्षं निकृत्यान् युत्सृजामि च अमृतं चैव मृत्युश्च सत् असच्चाहम् अर्जुन। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. இதுலயே வந்து பகவானோட வைபவங்கள் தான் கொடுத்துருக்காங்க. நானே இலக்கு, எல்லாத்தோட கடைசியா நம்ம எல்லாம் போய் அட்டைன் பண்றோட இலக்கு என்ன அப்படின்னா, அல்டிமேட் கோல் யாரு அப்படின்னா நான் தான் அப்படின்னு சொல்றாரு. காப்பவன் நான் தான், தலைவன் நான் தான், சாட்சி நம்மளோட மனசுக்குள்ள பரமாத்மாவா இருந்து சாட்சியா இருக்கிறவரும் அவரு தான். வசிப்பிடம் அடைக்கலம் அதெல்லாம் அவர்கிட்ட தான். நம்ம கடைசியா வந்து எத்தனை காலம் நம்ம இந்த பௌதிக உலகத்துல திரும்பி வந்து பறந்து வாழ்ந்தாலும் கடைசியா நம்ம என்ன பண்ணணும், அங்கதான் போய் அடைக்கலம் புகணும். அதுதான் நம்மளோட உண்மையான வசிப்பிடம் அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. மற்றும் மிக நெருங்கிய நண்பன், எல்லா உயிர் வாழிகளுக்கும் நான் தான் காப்பவன், நெருங்கிய நண்பனா நான் தான் இருக்கிறேன் அப்படின்னு ஒரு ஸ்லோகத்துல வரும். அது மாதிரி அவர் தான் எல்லா உயிர் வாழிகளுக்கும் நெருங்கிய நண்பனா இருக்கிறாரு. எந்த ஒரு நிமிஷத்துலயும் நமக்கு உதவி செய்ய ஓடி வருவாரு. நானே படைப்பு அழிவு மற்றும் ஆதாரம். அவர் தான் படைக்கிறாரு, அழிக்கிறாரு, அப்புறம் ஆதாரமா வந்து கர்ப்பகதாசி விஷ்ணு இருக்கிறார் இல்லையா, அவர்கிட்ட இருந்தா பிரம்மா வராருல. அந்த கர்ப்பகதாசி விஷ்ணுக்கு அடியில என்ன இருக்கு அப்படின்னா ஆதிசேஷன் இருக்காரு இல்லையா, அந்த மாதிரி வந்து என்ன செய்யறாரு, இந்த உலகங்கள் எல்லாம் அவரு தான் வந்து தாங்கிட்டு இருக்கிறாரு. அப்படிங்கிறதுல ஆதாரமும் நானே, தங்குமிடம் நானே, மற்றும் நித்தியமான விதையும் ஆவேன். நித்தியமான விதை என்னன்னா அவர்கிட்ட இருந்துதான் அந்த உயிர்வாழிகள்லாம் பிறவி எடுக்குது. அதனால விதையா நம்ம வந்து அவர்கிட்ட இருந்தா நம்ம வர்றோம். உலகத்தை படைக்கிறது அவருதான் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது அர்ஜுனா, நானே வெப்பத்தை கொடுப்பவன், மழையை தடுப்பவனும் கொடுப்பவனும் நானே. இப்ப நம்ம வந்து மழை வேணும் அப்படின்னா நம்ம வந்து வருண பகவானை நோக்கி ஜபம் பண்ணுவாங்க, யாகம் வளர்ப்பாங்க. அந்த வருணன் யார் கட்டுப்பாட்டுல இருக்கிறாரு, பகவானோட கட்டுப்பாட்டுலதான் இருக்கிறாரு. அவர் நினைச்சா மழையை கொடுக்கலாம், அவர் நினைச்சா மழையை தடுக்கலாம். அது மாதிரி சூரியனோட வெப்பமும் வந்து அவரால்தான் வருது. வெப்பத்தை கொடுப்பவனும் மழையை தடுப்பவனும் கொடுப்பவனும் நானே, நித்தியமும் நானே, மரண உருவமும் நானே. இப்ப வந்து குருஷேத்திர போர்க்களத்துல மரண உருவல காலமும் நானே அப்படின்னு சொல்லுவாரு. நாளைக்கு வந்து அந்த 11ஆம் சாப்டர்ல படிப்போம்.
காலமா நான் இங்க வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. காலனா வந்து நான் யம தர்மனா நான் வந்திருக்கிறேன் எல்லாத்தையும் அழிக்க அப்படின்னு. அது மாதிரி மரண உருவமும் நானே, ஜடம் சேதனம் இரண்டும் என்னில் உள்ளன, உயிர் வாழிகளும் உயிரற்றவை இரண்டுமே வந்து பகவான்கிட்ட தான் இருக்கு அப்படிங்கிறது பகவானோட அவரோட ஆப்புலன்ஸ் எல்லாம் இங்க வந்து இதுல சொல்லப்பட்டிருக்கு. இதுல நான் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. त्रैविद्या मां सोमपापूर्णपापा यज्ञैरिष्ट्वा स्वर्गदिं प्रार्थयन्ते ते पुण्यं साध्य सुरेन्द्रलोकम् अश्नन्ति बुद्ध्यान् विविधेव भोगान् ते तं भुक्त्वा स्वर्गलोकं विशालं क्षीणे पुण्ये मर्त्यलोकं विशन्ति एवं त्रिधर्मम् अनुप्रपन्ना कदा कदं காம லபந்தே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்வர்கலோகத்தை அடைவதற்காக வேதங்களை பயின்று சோமரசத்தை அருந்துபவர்கள் என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர் அப்படின்னு பகவான் சொல்றாரு. இப்ப நம்ம சொர்க்கலோகத்துக்கு போகணும்னு நம்ம ஆசைப்படுவோம். ஏன்னா இந்த பூலோகத்தை விட அங்க வந்து அதிகமான சுகங்கள்லாம் இருக்கு நம்ம அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். வியாதி கிடையாது, பசி கிடையாது, அங்க வந்து என்ன சோமரசத்தை குடிக்கிறதுனால ஒரு இன்பம் கிடைக்குது. ரம்பாய், ஊர்வசி அந்த மாதிரி பெண்கள்லாம் வந்து நான் ஆடல் பாடல்லாம் புரியுறாங்க. அதெல்லாம் கண்டு கேட்டு எழுந்து அனுபவிக்கலாம். கற்பக விருஷம் இருக்கு, காமதேனு இருக்கு அப்படின்னு நம்ம வந்து நம்ம படிச்சிருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். அதெல்லாம் நம்ம சென்று என்ன செய்வோம், நம்ம அங்க போகணும்னு ஒரு ஆசை எல்லாருக்கும் இருக்கும். அவங்களாம் என்ன செய்வாங்க, வேதங்களை பயில்வாங்க. அது வேதங்களை படிச்சு சோமரசத்தை இருந்தவர்கள் என்னை மறைமுகமாக நேரடி வழிபாடு கிடையாது. பகவான் தேவர்கள் வழிபாட்டை அவர் அப்படிதான் சொல்றாரு. நேரடி வழிபாடு கிடையாது. இதன் மூலமாக அவர்கள் பாவ விளைவுகளிலிருந்து தூய்மையடைந்து புண்ணியமான இந்திரலோகத்தில் பிறவி எடுத்து அங்கே தேவ சுகங்களை அனுபவிக்கின்றனர். இதெல்லாம் செய்யறதுனால அவங்க என்ன செய்யறாங்க, அவங்களோட பாவங்கள்லாம் குறைஞ்சு, அதாவது வேதங்கள்லாம் படிக்கிறாங்க இல்லையா, அதனால அவங்களுக்கு அந்த புண்ணியம் கிடைக்கிறதுனால பாவம் எல்லாம் குறைஞ்சு அந்த இந்திரலோகத்துல போய் பிறவி எடுத்து சுகங்களை எல்லாம் அனுபவிக்கிறாங்க. அப்புறம் என்ன செய்யறாங்க, சொர்க்கலோகத்தில் அதுக்கு பரந்த சுகத்தை அனுபவித்துட்டு தங்களது புண்ணியங்களின் பலன்களை தீர்ந்தவுடன், அதாவது எவ்வளவு காலம் அவங்க புண்ணியம் பண்ணியிருக்கிறாங்களோ அது வரையிலும் அங்க அவங்களால வந்து அந்த சுகங்கள் எல்லாம் அனுபவிக்க முடியும். அதெல்லாம் தீர்ந்து போயிடுச்சுன்னா என்ன செய்வோம், இப்ப பேங்க்ல பணம் போட்டு வச்சிருக்கிறோம், அந்த பேலன்ஸ் இருக்கிற வரையிலும் நம்ம எடுத்து எடுத்து நல்லா இஷ்டம் போல நம்ம செலவு பண்ணலாம், ஜாலியா வாழ்க்கையை என்ஜாய் பண்றவங்க எல்லாம் இருப்பாங்க. எடுத்துக்கிட்டே இருப்ப எவ்வளவு நாளைக்கு எடுக்க முடியும், ஓரளவுக்கு கொஞ்ச நாள் ஆனாலும் சுத்தமா தீர்ந்துரும். தீர்ந்து போனா என்ன செய்யணும், பழையபடி அவங்க வந்து உழைப்புக்கு தான் போகணும். அவங்களுக்கு காசு வேணும்னா என்ன செய்யணும், உழைக்கணும். அது மாதிரி அவர்கள் வந்து மீண்டும் இந்த மரண உலகில் வீழ்கின்றனர். மறுபடியும் இந்த என்ன அது மிருத்தியுலோகத்துல வந்து வீழ்ச்சி அடைகிறார்கள். இவ்வாறாக புலனின்பத்திற்காக வேத தர்மத்தை கடைபிடிப்புகள் பிறப்பு இறப்பினையே அடைகின்றனர். இப்ப வந்து சைக்கிள் இருந்து இப்படி போகுது, அப்புறம் இப்படி இறங்குது, ஏற்றம் இறக்கம் அந்த மாதிரி இருக்கு இல்லையா. அதே மாதிரிதான் வந்து இங்க வந்து ஜெயண்ட் வீல் காட்டியிருக்காங்க. இது என்ன செய்யுது, ஏந்து போய் மேல போகுது, திருப்பி கீழே வருது, அப்படியே சுத்திக்கிட்டே இருக்குது. இதுதான் வந்து நம்மளோட புனரவி ஜனனம், புனரவி மரணம் அப்படிங்கிறத வந்து இது காட்டுது. பிறந்து பிறந்து இறந்து இறந்து இந்த வாழ்க்கை சக்கரத்தை நம்ம ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். இதுல இருந்து நம்ம விடுதலை படையணும் அப்படிங்கறதுதான் இதோட குறிக்கோள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண டிவோட்டிஸ் சாட்ல அட்டெண்டன்ஸ் லிங்க் போட்டிருக்கேன், எல்லாரும் அவசியம் அட்டெண்டன்ஸ் பண்ணுங்க. அனன்யாஸ் சிந்தயந்தோ மாம் ஏ ஜனா பர்யுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வஹாம்யஹம். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. ஆனால் எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு களங்கமற்ற அனன்ய பக்தியுடன் என்னை நித்தியமாக வழிபடுபவர்களுக்கோ அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பவற்றில் காத்தும் நான் அருள் பாலிக்கின்றேன். இப்ப மாதாஜி நேற்று ஒரு மாதாஜி, இவங்க ஸ்ரீவித்யா மாதாஜியா யாரோ ஒரு மாதாஜி கேட்டாங்க என்கிட்ட, வந்து கோமா ஸ்டேஜ்ல இருக்கிறவங்களால பகவானை எப்படி நினைக்க முடியும் அப்படின்னு கேட்டாங்க இல்லையா. அப்போ வந்து பகவான கடைசி மரண தருவாயில நினைக்கக்கூடிய சூழ்நிலை அவங்களுக்கு இல்லையே, என்ன செய்யறது அப்படிங்கும்போது நான் சொன்னேன், அவர் வந்து அவங்க நினைக்கல, என்னன்னா பகவான் அவங்கள நினைப்பாரு, அவர் அங்க பக்தி தொண்டுல பூர்ணமா இருந்தா பகவானே அவங்கள நினைப்பாரு அப்படின்னு நான் சொன்னேன். அததான் இதுல வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு, அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும் நான் அருள்பாலிக்கின்றேன். அவங்க வந்து எப்ப இருக்கணும், அனன்ய பக்தியில அவங்க காலம் முழுக்க பகவானை வந்து பகவானோட ரூபத்தை ஏதோ ஒரு அவங்களுக்கு பிடித்த விருப்பமான கோவிந்தா, கிருஷ்ணா, நரசிம்மான்னு, ராமான்னு ஏதோ ஒரு ரூபத்துல அவங்க தியானம் செஞ்சுக்கிட்டு பக்தியோட அவங்க நித்தியமா வழிபாட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு என்னென்ன தேவையோ
அதெல்லாம் நான் கொடுக்குறேன், அவர்கள்ட்ட இருக்கிறதெல்லாம் நான் காக்குறேன் அப்படின்னு பகவான் வந்து என்ன செய்யறாரு அப்படின்னா, இவங்க வந்து 24/7 அந்த நிலையில அவங்க வந்து பகவான்கிட்ட களங்கமற்ற பக்தி, அந்த ஒரு அனன்ய பக்தி, அந்த மாதிரி இருக்கிறவங்களதான் பகவான் என்ன செய்யறாரு வந்து கட்டுண்ட வாழ்விலிருந்து வெளியே கொண்டு போய் வீழ்ச்சி அடையாம அவர் வந்து அவங்கள பாதுகாக்கிறாரு அப்படின்னு இதுல சொல்லப்பட்டிருக்கு. ஹரே हरे கிருஷ்ணா. कृष्ण माताजी। एतेऽन्य देवता भक्ता यजन्ते श्रद्धयान्विताः तेऽपि माम् एव कौन्तेय यजन्त्य विधिपूर्वकम्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகின்றனர். ஆனா அத்தகைய வழிபாடு தவறான வழியில் செய்யப்படுவதாகும். இது வந்து நம்ம கண்டினியூஸா நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். ஒவ்வொரு நாளுமே இதை பத்தி நம்ம இதை பிக்சர்ல எல்லாம் காட்டுறாங்க, தேவர்களை வழிபடுறதை பத்தி. அது வந்து எப்படின்னா மறைமுக வழிபாடு. இதை வந்து பகவான் வந்து ஆதரிக்கல. நேரடியா பகவானை வழிபடுறதுதான் அவர் சொல்லப்படுது. ஆனாலும் பக்தியே இல்லாதவங்க என்ன செய்யலாம், அட்லீஸ்ட் தேவர்களையாவது வழிபடுங்க, அதுல இருந்து அவங்க அடுத்த ஸ்டேஜுக்கு வரட்டும் அப்படின்னுட்டு பகவான் அதுக்கும் வந்து அவங்களோட நம்பிக்கையை வந்து பலப்படுத்துறாரு. இது வந்து தேவ வழிபாட்டை பத்தி இதுல சொல்லப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण। यान्ति देववृता देवान् पितॄन् यान्ति पितृवृत्तः भूतानि यान्ति भूतेज्या यान्ति मद्याजिनोऽपि माम्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேவர்களை வழிபடுவார்கள் தேவர்களிடையே பிறப்பார், முன்னோர்களை வழிபடுவர்கள் முன்னோர்களிடம் செல்வார், பூதங்களை வழிபடுவர்கள் பூதங்களிடையே பிறப்பார், மேலும் என்னை வழிபடுவர்கள் என்னுடனே வாழ்வார். வந்து தேவ வழிபா வந்து என்ன உதாரணமா சொல்லலாம்னா, இப்ப நம்ம சாப்பிடும்போது நம்மள சாப்பாடு வந்து வயிற்றுக்கு தான் போகுது. அதை விட்டுட்டு கை கேக்குதா, நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு கை தானா கேக்குதா, கால் வந்து நான் எடுத்துக்கிறேன் கொஞ்சம் சாப்பாடு அப்படின்னு கேக்குதா? இல்ல. நம்மளோட சாப்பாடு முழுக்க எங்க போகுது, நம்மளோட வயிற்றுக்கு தான் போகுது. ஆனா இதெல்லாம் உதவி செய்யுது, நம்ம கை உதவி செய்யுது, நம்மளோட வாய் உதவி செய்யுது, அதை எடுத்துக்கிட்டு வர்றதுக்கு நம்ம கால் போய் உதவி செய்யுது, அதெல்லாம் உதவி தான் செய்யுது. ஆனா நம்ம சாப்பிடுறது வந்து நம்ம வயிற்றுக்கு தான் போகுது. அது ஆனா எல்லா பலனும் வந்து எல்லா உறுப்புகளுக்கும் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்குது. அந்த மாதிரி தேவர்களை வந்து வழிபடுறதுக்கு, தேவர்கள் வந்து நமக்கு பகவானை சென்றடையறதுக்கு ஒரு உதவியா நமக்கு இருக்கிறாங்க. அவங்கள வந்து வழிபட வேணாம்னு சொல்ல. ஆனா அவங்களே முழுக்க முழுக்க வழிபட்டுக்கிட்டு இருந்தா அந்த உலகத்துக்கு தான் மக்கள் போவாங்க. எந்த தேவனை வழிபடுறாங்க அந்த உலகத்துக்கு அவங்க போய் சென்றடைவாங்க. இந்திரனை வழிபடுறாங்க இந்திரலோகத்துக்கு போறாங்க அப்படிங்கிற மாதிரி. முன்னோர்களை வழிபடுறவங்க பித்ருலோகத்துக்கு போறாங்க. பூதங்களை வழிபடுறவங்க பூத கணங்கள் இருக்கிற அந்த உலகத்துக்கு போறாங்க. ஆனா நம்ம பகவானை வழிபட்டா பகவான் இருக்க அந்த கோலோக விருந்தாவனத்துக்கு நம்மளால போக முடியும் அப்படிங்கிறது, இந்த வழிபாடு நம்ம எதை செய்யணும் அப்படிங்கிறதுக்கு நமக்கு வந்து பகவான் இதுல சொல்லியிருக்கிறாரு. हरे कृष्ण माताजी। पत्रं पुष्पं फलं तोयं यो मे भक्त्या प्रयच्छति तत् अहं भक्त्यप्रकृतम् अश्नामि प्रियतात्मनः। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் ஒரு இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கின்றேன். இப்ப வந்து ஒரு கதை கூட இதுல கொடுத்துருக்காங்க. வாழைப்பழத்தோலை உண்ட பரந்தாமன். விதுரர் மனைவி என்ன செய்யறாரு, விதுரர் வீட்டுக்கு இவர் சாப்பிட போறாரு பகவான். அப்ப எப்ப போறாரு அப்படின்னா, துரியோதனர்களுக்கு தூது போறாரு இல்லையா, பஞ்ச பாண்டவர்களுக்காக. அப்ப போய் இவர் தூது போற அந்த காலகட்டத்துல துரியோதனன் வந்து என்னோட அரண்மனையில வந்து தங்க, அங்க வந்து அறுசுவை உணவுகள் தயாரா இருக்குன்னதுக்கு, இல்ல நான் தூதுவனா வந்திருக்கிறேன், நான் விதுரர் வீட்டுல தங்கிக்கிறேன் அப்படின்னு போய் தங்கும்போது அங்க என்ன இருக்கும், வெறும் ஒரு சப்பாத்தியை காஞ்சி போன ஒரு ரொட்டி சப்பாத்தியும் ஒரு சாதமும் தான் இருக்கும். ஒன்னும் சமைக்கலையா அப்படின்னு விதுரர் கேட்பாரு. அப்ப வந்து அப்ப குந்தி சொல்லுவாங்க, எப்ப வந்து பாண்டவர்கள் வனவாசம் போனாங்களோ அன்னையில இருந்து இவங்க 3 பேரும் என்ன செய்யறாங்க, விதுரர், விதுரோட மனைவி, குந்தி 3 பேருமே என்ன செய்யறாங்க, வெறும் இந்த மாதிரி இதெல்லாம் வெறும் ஒண்ணும் இல்லாம ருசி இல்லாத ஒரு உணவை தான் அவங்க சாப்பிட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி டயத்துல இவரு அங்க சாப்பிட போன இடத்துல இவருக்கு அதே உணவு பரிமாறுறாங்க. அப்போ வந்து விதுரரோட மனைவி என்ன செய்யறாங்க, வாழை வாழைப்பழத்தை உரிச்சு தோலை கொடுத்துட்டு வாழைப்பழத்தை கீழே போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு என்ன செய்யறோம்னு ஒரு தெரியவே இல்லை. ஒரு பக்தி அவங்களுக்கு வந்து ஒரு பகவான் மேல பக்தி தான் இருக்குது. அவரு என்ன செய்யறாரு, தோலை சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு, ஒண்ணுமே சொல்லாம புன்னகையோட அவர் வந்து எல்லாத்தையும் ஏத்துக்க இல்லையா. ஒரு பூ சின்னதா அவருக்கு என்ன பூவோ
அப்புறம் ஒரு பழம், அது மாதிரி அப்புறம் நீரோ ஏதோ ஒண்ணு நம்ம கொடுத்தாலே மத்தாச்சின்னு பேசுறது கேக்குதா? Yes, Mataji. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna, Mataji. ஓகே, அது மாதிரி நடுவுல அன்ஸ்டேபிள் வந்தது. அதனால அது கொடுத்தாலே பகவான் என்ன செய்யறாரு, அவர் வந்து ஏத்துக்கிறாரு. அந்த இடத்துல வந்து நமக்கு பெரிய விருந்து படைக்கணும்னு இல்லை. ஆனா நம்ம வசதி இருக்கிறவங்க அவருக்கு விதவிதமான வகையை படைக்கணும். வசதி உள்ளவங்களும் நான் ஒரு பூ ஒரு பழம் கொடுக்குறேன்னு இருக்கக்கூடாது. ஆனா எது கொடுத்தாலும் அவர்கிட்ட எப்படி கொடுக்கணும், அன்போடையும் பக்தியோடையும் கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுத்தோம்னா அவர் அதை தான் நம்மள்ட்ட எதிர்பார்க்கிறாரு. அது நமக்கு சின்னதோ பெருசோ பக்தி இருக்கணும், அன்பு இருக்கணும். அந்த மாதிரி அவருக்கு நாம நைவேத்தியம் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Hare Krishna, Mataji. Yat karoshi yat ashnasi yat sihoshi tadasi yat tapasyasi kaunteya tat purushvamat arpanam. Hare Krishna, Mataji. ஹரே கிருஷ்ணா. குந்தியின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாய செய்வாயாக அப்படின்னு சொல்றாரு. நம்ம எது செஞ்சாலும் என்ன செய்யணும், பகவானுக்கு அர்ப்பணிச்சுட்டு செய்யணுங்கிறது தான் இதுல உள்ள கருத்து. அதுக்கு வந்து ஒரு சின்ன கதை இருக்கு. அதை நான் அதை வந்து இப்பவே சொல்லிடுறேன். அப்புறம் சின்ன ஷார்ட்டா சொல்லிடுறேன் டைம் ஆகிறதுனால. ஒரு கோயில்ல வந்து ஒரு குருக்கள்கிட்ட வந்து ஒரு அந்தன சிறுவன் ஒருத்த வந்து கோயில்ல வேலை பார்க்கறான். அவன் வந்து எப்ப பார்த்தாலும் பகவானையே நினைச்சிட்டு கிருஷ்ணா அர்ப்பணம் கிருஷ்ணா அர்ப்பணம் அப்படின்னு சொல்லிதான் எந்த வேலையும் அவன் செய்வான். சின்ன வயசுலயே அவனுக்குள்ள பக்தி. அது மாதிரி இருக்கும்போது அவர் வந்து பூ கட்டுற வேலையை கொடுக்குறாரு. அவன் வந்து பூக்கள்லாம் மாலை தொடுத்து கொடுக்குறான். ஆனா வந்து அர்ச்சகர் போய் பார்க்கும்போது அந்த மாலை அவர் பகவானோட கழுத்துல இருக்கு. ஏன்னா இவன் வந்து கிருஷ்ணார்ப்பணம் சொல்லி அந்த மாலையை கட்டுறதுனால பகவான் அவங்க ஏத்துக்கிறாரு. அப்படின்னா நீ எப்படி போய் மாலையை பகவான்கிட்ட போட்ட அப்படின்னு அர்ச்சகர் வந்து நீ இந்த வேலை செய்ய வேண்டாம்னு நீ பகவானுக்கு வந்து அபிஷேகத்துக்கான தண்ணி எல்லாம் கிணத்துல இருந்து இறைச்சி ஊத்து அப்படின்னு சொல்லும்போது அவன் போய் மறுபடியும் கிருஷ்ணார்ப்பணம் சொல்லிட்டு தண்ணி எல்லாம் இறைச்சி ஊத்துறான். அந்த மாதிரி செய்யும் போதும் இவரு அர்ச்சகர் அபிஷேகத்துக்கு போகும்போது பார்த்தா உடம்பு முழுக்க நனைஞ்சு பகவான் நிக்கிறாரு உள்ள சிலை வடிவத்துல. அதை பார்த்தோன்னா இவன் எப்படி வந்து அபிஷேகத்தை பண்ணான்னு அவர்கிட்ட போய் கோச்சுக்கிட்டான்னா மறுபடியும் நீ இந்த வேலை செய்ய வேண்டாம், நீ ஏதோ பகவானுக்கு நீ போய் அதை பண்ணிட்டு இருக்கிற அப்படின்ட்டு நீ போய் இதுல போய் சமையல் கட்டுல போய் பகவானுக்கு பிரசாதம் செய்ய அப்படின்னு சொல்லிடுறான். அவரு அங்க போய் என்ன பண்றான், அந்த பையன் சின்ன பையனா இருந்தாலும் அங்க போய் கிருஷ்ணார்ப்பணம் சொல்லிட்டு சக்கரை பொங்கல் போயிடலாம். அங்க பகவானுக்கு போயிடுது. இவர் இந்த கோயில கதவெல்லாம் பூட்டிக்கிட்டு பத்திரமா சாவி இடுப்புல சொல்லிட்டு வீட்டுக்கு போயிருக்கிறாரு. இவர் வந்து கோயில திறந்து பார்த்தா உள்ள வந்து பகவானோட வாயில சக்கரை பொங்கல் ஒட்டிக்கிட்டு இருக்குது. இது எப்படி நீ நான் பண்ணன அப்படின்னு அவர் வந்து அவரை திட்டுறாரு. நான் வந்து பூட்டி எல்லாம் வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லும் போது அவரோட கனவுல வந்து அந்த காட்சியெல்லாம் காட்டுறாரு. எப்படி வந்து அவன் கிருஷ்ணார்ப்பணம் சொல்லி அவன் செய்யற வேலையெல்லாம் எனக்கு அர்ப்பணமாகுது அப்படின்னுட்டு. இந்த இடத்துல அது மாதிரி நம்ம எது ஒரு வேலை செஞ்சாலும் பகவானை வந்து அர்ப்பணிச்சுட்டு செய்யணும். கிருஷ்ணா அர்ப்பணம் அப்படின்னு நம்ம செய்யற எந்த ஒரு செயலையும் பகவான் வந்து எங்க இருந்தாலும் அதை ஏத்துக்கிறாரு. அந்த அளவுக்கு அவர் என்ன செய்யறாரு, பக்தர்களோட தொண்டை ரொம்ப நம்மள கவனிச்சுக்கிட்டே இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சமோகம் சர்வபூதேஷு நமே த்வேஷ்யோஸ்தி ந ப்ரியஹ ஏ பஜந்தி துமாம் பக்த்யா மயி தேஷு சாப்யஹம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ பாரபட்சம் காட்டுவதோ இல்லை. நான் அனைவருக்கும் சமமானவன். ஆயினும் பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரிபவன் யாராயினும் அவன் எனது நண்பன். அவன் என்னில் இருக்கிறான், நானும் அவனுக்கு நண்பனாகிறேன் அப்படின்னு பகவான் என்ன கற்ப விருஷம் மாதிரி அவர் நம்மள்ட்ட கேட்டதெல்லாம் கொடுப்பாரு. அப்படிப்பட்ட பகவான்கிட்ட கேட்காம நம்ம தேவர்கள்ட்ட கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம எதை விரும்பி கேட்டாலும் பகவான் என்ன செய்யறாரு, அதை கொடுத்துடுறாரு. நம்ம இந்த பிறவியை கேட்டு வாங்கிட்டு தான் நம்ம இங்க வந்திருக்கிறோம். அந்த மாதிரி இருக்கும்போது அவர் வந்து எல்லாருக்கும் சமநிலையில இருந்தா கூட அவருக்கு அன்பு தொண்டு புரிபவர்கள்ட்ட ஒரு அன்போட நண்பனா இருக்கிறாரு. அவன் என்னில் இருக்கிறான், நான் அவனுக்கு நண்பனாகிறேன் அப்படின்னு ஏன் விசேஷமா பக்தனை சொல்றாரு அப்படின்னா, அவன் வந்து ஃபுல் சரண்டர். பகவான்கிட்ட என்ன செய்யறான், ஃபுல் சரண்டர். அவரும் வந்து பகவான் மேல அதிகபட்ச அன்பு பக்தி வச்சிருக்கிறான். அதனால பகவானுக்கும் அவர் மேல ஒரு அன்பு இருக்கு. அதனால நாமளும் பக்தி செலுத்துறது மூலமா அந்த நிலையை அடையலாம் அப்படின்னு சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அபிஜேத் சுதுராச்சாரோ பஜதே மாம் அனன்யதா சாது ஏவ சமந்தவ்ய சம்யக் விவசிதோ விசஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.
ஒருவன் மிக மோசமான செயலை செய்தாலும் அவன் பக்தி தொண்டில் பிறழாது ஈடுபட்டிருந்தால் அவனை சாதுவாகவே கருத வேண்டும். ஏனெனில் அவன் தனது தீர்மானத்தில் திடமாக உள்ளான். இப்ப வந்து ஒரு ஒரு பக்தர் இருக்காரு, அவங்க வந்து செய்யக்கூடாத ஒரு செயலை வந்து கூட செய்யக்கூடிய நிலைமை வரும். இப்ப வந்து பௌதிக நம்ம உயிர்வாழிகள் எல்லாருக்குமே 2 விதமான செயல்கள் இருக்கு. ஒண்ணு வந்து ஆன்மீக செயல்கள், ஒண்ணு பௌதிகமான செயல்கள். இந்த நம்ம உடம்ப வளர்க்கறதுக்காக என்ன செய்வோம், நாம வந்து இந்த சமூகத்துல அதுக்கான வேலையை நம்ம பார்ப்போம். சமூக சட்டதிட்டங்கள் எல்லாம் பின்பற்றுவோம். இது வந்து நம்மளோட பௌதிக ஒர்க்கு. அதே சமயம் நம்ம வந்து பகவானை கும்பிட்டு அவரை சென்றடையணும்னு அதுக்கான வேலையெல்லாம் பார்ப்போம். அது ஆன்மீகமான செயல்கள். இந்த மாதிரி 2 செயல்களும் சில நேரங்கள்ல ஒண்ணுக்கு ஒத்து போகும், சில நேரங்கள்ல ஒன்னோட ஒண்ணு ஒத்து போகாம எதிரிடையா இருக்கும். இப்ப சாதுக்கள்லாம் அந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் செய்யும்போது சில நேரம் அவங்க செய்யற செயல்கள் வந்து மற்றவங்களோட கண்ணுக்கு எப்படி தெரியும்னா, அது வந்து சமூகத்தோட பார்வையில வந்து தவறா தெரியும். அந்த மாதிரி அவர் செய்யக்கூடாத செயல்லாம் அவர் செய்யறாரு அப்படின்னு. ஆனா அந்த மாதிரி ஒரு தற்காலிக வீழ்ச்சி மத்தவங்களோட மனசுல அது ஏற்பட்டா கூட அவரை வந்து பக்தர் நிலையில இருந்து தள்ளக்கூடாது. அவரை வந்து நம்ம சாதுவாதான் கருதணும் அப்படின்னு. ஏன்னா அவர் வந்து மனசளவுல பக்தி இருக்குது. இப்போ ஒரு உதாரணமா சந்திரனை சொல்லுவாங்க. சந்திரன்ல வந்து புள்ளி புள்ளியா நமக்கு தெரியும், கண்ணுக்கு ஒரு களங்கம் மாதிரி தெரியும். ஆனா அதோட வெளிச்சம், அதோட குளிர்ச்சியும், அதோட தன்மையும், அதோட வெளிச்சத்து ஒளியையும் அந்த புள்ளியால தடுக்க முடியுமா அப்படின்னா தடுக்க முடியாது. அது மாதிரிதான் பக்தர்கள்ட்ட வந்து ஒரு சின்ன சின்ன வீழ்ச்சி இருந்தா கூட அவங்க அதுல இருந்து நிலையை மாறக்கூடாது. அவங்க வந்து பக்தி தொண்டுல ஈடுபட்டிருக்க ஒரு சாதுவாதான் அவரை வந்து ஒரு மோசமான செயல்ல இருந்தா கூட அவங்கள கருதணும் அப்படின்னு பகவான் இது மூலமா சொல்றாரு. ஹரே கிருஷ்ண. हरे कृष्ण। क्षिप्रं भवति धर्मात्मा शश्वत् शान्तिं निगच्छति कौन्तेय प्रतिजानीहि न मे भक्त प्रणश्यति। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. அவன் வெகு விரைவில் தர்மாத்மாவாகி நித்தியமான அமைதியை அடைகிறான். குந்தியின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை அறிவிப்பாக. இது போன ஸ்லோகத்தோட கண்டினியூஷன் தான். அந்த மாதிரி ஒரு பக்தன் வந்து மோசமான ஒரு செயல்ல இருந்து வீழ்ச்சி அடைஞ்சா கூட அவன் என்ன செய்யறான், அவன் வந்து மத்தவங்க வந்து அவனை வந்து தவறா நினைக்க கூடாதுன்னு சொன்னாரு. அதுவும் இல்லாம அவன் வந்து எப்போதும் பகவானையும் மனசுல இருக்கிறதுனால அவனோட பாவங்கள்லாம் என்ன செய்யும், ரொம்ப சீக்கிரம் அதுல இருந்து அவன் வெளிவந்துருவான். அந்த பாவங்கள்லாம் அழிஞ்சு தூய்மை நிலைக்கு வருவான். அதுக்காக அவன் ஏதாவது தனியா ஏதாவது செய்யணுமா அப்படின்னா எதுவும் அவன் தனியா எதுவும் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. அவன் எப்போதும் சொல்றான், இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் ஒன்னே வந்து அவனை பாவத்துல இருந்தெல்லாம் விடுதலை அடிச்சு அவனை பத்திரமா பாதுகாக்கக்கூடும். அதுதான் வந்து என்னோட பக்தன் என்றும் அழிவதில்லை, தைரியமாக அறிவிப்பாயாக அப்படின்னு அர்ஜுனர்ட்ட பகவான் சொல்றாரு. ஹரே கிருஷ்ண. हरे कृष्ण माताजी। मां हि पार्थव्य व्यपाश्रित्य एपि स्युः पापयोनयः स्त्रियो वैश्यास्तदा शूद्रास्तेऽपि यान्ति परां गतिम्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புரதாவின் மகனே, பெண்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் என கீழ்குலத்தை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் என்னிடம் சரணடைபவர்கள் பரமகதியை அடைய முடியும். இப்போ வந்து நம்ம வேதங்கள் எல்லாம் சொல்லி இருக்கிறாங்க, ஸ்ரீ பெண்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் இவங்கெல்லாம் வந்து சண்டாளர்கள், இவங்கெல்லாம் வந்து பகவான்கிட்ட வந்து நெருங்க முடியாது, அவங்களுக்கு அறிவு கிடையாது, குறைந்த அறிவு படைச்சவங்க அப்படின்னு எல்லாம் சொல்லப்பட்டிருக்குது. அதை நினைச்சிட்டு இதெல்லாம் வந்து எது ஒரு சமூகத்தோட பார்வையில தான் இதுல இருக்கு. வேதங்கள்லயே சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அது வந்து எதுவுமே இந்த உலகத்துக்கான சமூக பார்வை மட்டும்தான். ஆனா பகவானோட தொண்டுல ஈடுபட்டிருக்கவங்க யாருக்கும் இந்த வேறுபாடு வந்து நிச்சயமா கிடையாது. இவங்களாலையும், அதாவது பெண்களால, வைசியர்களால, சூத்திரர்களால என்ன செய்ய முடியும், என்கிட்ட வந்து சரணடைஞ்சிட்டாங்கன்னா அவங்க வந்து அந்த உத்தம நிலையை, உன்னத நிலையை வந்து அவங்களால அடைய முடியும். இந்த ஜட உலகத்தோட பார்வையில மட்டும்தான் அவங்க வந்து அந்த மாதிரி தோன்றுவாங்க அப்படிங்கிறது இதுல சொல்லப்பட்டிருக்கு. அசுரர்கள் கூட வந்து பகவானை எப்போதும் நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனாலும் அவங்களாலாம் கூட என்ன செய்வாங்களா, இதுக்கு முடியாது, பகவானை சென்றடையறதுக்கான ஒரு வழி வந்து அவங்களுக்கு கிடையாது அப்படிங்கிறதையும் இதுல சொல்லப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण माताजी। मन्मना भव मद्भक्तो मद्याजी मां नमस्कुरु मां ये वैश्यसि वैवम् आत्मानं मत्परायणः। ओम तत्सत्।
इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे राजविद्या राजगुह्ययोगो नाम नवमोऽध्यायः। सर्वं श्रीकृष्णार्पणमस्तु। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. மன்மனா பவமத் பக்தோ அப்படின்னா எப்போதும் உனது மனதை எப்பொழுதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. இவ்வாறாக என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக என்னிடமே வருவாய். இப்ப கம்சன் போன்ற சிசுபாலன் போன்றவங்க எல்லாம் எப்போதும் பகவானை நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களோட நினைவெல்லாம் எப்படி இருந்ததுன்னா பகவானை ஒரு எதிரியான்னு நினைச்சாங்க. அந்த மாதிரி ஒரு நினைவு இருக்கவங்களால பகவானை சென்றடைய முடியாது. பக்தனா நினைக்கணும். அவரை அவரோட பலவித அவதாரங்களையும் அவரோட நாமம் குணம் ரூபம் லீலை இதுக்கெல்லாம் அவருக்கும் அதுக்கும் எந்த வேறுபாடும் இல்லை. இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டு ஏதோ நமக்கு தெரிஞ்ச அந்த 5 விதமான ரசங்கள்ல அந்த 9 விதமான பக்தி தொண்டு நம்ம பார்த்தோம். அதுல ஏதாவது 1 2 நம்ம இந்த வழியிலெல்லாம் நம்ம ஈடுபட்டு அவருக்கு நினைச்சு பக்தனா நம்ம என்ன செய்யணும், வந்தனை செஞ்சு அவரை வழிபட்டோம்னா கண்டிப்பாக நீ என்னிடமே வருவாய் அப்படின்னு பகவான் அர்ஜுனருக்கு சொல்ற மாதிரி நமக்கு சொல்றாரு. இதுதான் இந்த சாப்டர்ல பக்தியோட விஷயமா இருக்கு. இந்த சுருக்கம் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்ப நம்ம இதோட முடியுது கிளாஸ். ஆஞ்சா கல்பதருப்யச்ச கிருபா சிங்கப்யேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. अनंत कोटि वैष्णव भक्त की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। श्रील प्रभुपादा की जय। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 रामा राम राम हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा हरे कृष्णा डिवोटीज।